அவருடைய பாடல் பாடும்பொழுது அருமையாக இருக்கும். சோ அது அவருடைய மகத்துவம் பொறுத்தது இல்லையா? உங்க குரலும் இனிமையா இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆடிபிளா இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆடிபிளா இல்ல. ஆடிபிளா இல்லையா? ஃபுல் வால்யூம் வச்சிருக்கேனே. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. கேக்குதுங்களா பிரபு? How is it? இல்ல ஓகே மாதாஜி, இல்ல கிளியரா இருக்கு மாதாஜி. இட்ஸ் ஆடிபிள். ஆடிபிள். இப்ப கேக்குதுங்களா மாதாஜி? இப்ப கேக்குதுங்களா? நான் ஃபுல் வால்யூமே வச்சிருக்கேன். இல்ல கேக்குது மாதாஜி. இட்ஸ் ஆடிபிள். கேக்குது மாதாஜி. ஓகே 100% வச்சிருக்கேன் என்னோட சிஸ்டம்ல. சோ ஐ திங்க் என்னோட டோன் பேச பேச இன்னும் கொஞ்சம் வால்யூம் ஜாஸ்தி வரும். So I think you will be able to hear. எல்லாரும் ஈவினிங் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா அது தேங்க் யூ. ஏன்னா இப்போ லார்ட் சைத்தன்யா ஜெயந்தி நெக்ஸ்ட் ஃப்ரைடே இருக்கு. ஸோ ப்ரோக்ராம் வந்து 4:30க்கு மேல பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் ஆல் ஜாயின் தட் ப்ரோக்ராம் அண்ட் டேக் த பிளெஸிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா. ஸோ நான் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் இருக்கும். சில கல்ச்சரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதையும் நீங்க எல்லாருமே வந்து கண்டுகளிக்கணும். அதோட சேர்ந்து உங்களுடைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் முடிக்கணும். ஸோ நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா புனிதா மாதாஜி. ஸோ எல்லாரும் அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் முடிக்க ஆரம்பிங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து ஜாயின் ஆனீங்களோ அவங்களுடைய இன்னொரு 4 வீக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மந்த் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள உங்களது எல்லாம் முடிச்சுட்டு நீங்க எல்லாருமே வந்து லெவல் 3க்கு மூவ் ஆக போறீங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த டூல்ல போயிட்டு உங்களுடைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அங்கேயே வந்து உங்களுக்கு வந்து லெவல் 3க்கான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸும் நீங்க அங்கேயே பண்ணிடணும். ஸோ பிஃபோர் பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் லெவல் 2லயே இருக்கீங்க, லெவல் 3ல இல்லாம இனிமேதான் வந்து நீங்க சில பேர் ரிப்பீட் கிளாஸ் மாதிரி உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி லெவல் 3ல இருக்கிறவங்க ஸோ நோ நீட் டு டூ எனி திங். ஸோ பட் ஒன்லி இன் லெவல் 2ல இருந்து அதாவது லெவல் 2ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து ஐ திங்க் வீரேந்திரன் பிரபு நீங்க ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து ஜாயின் ஆனீங்களா? இஃப் ஐ அம் ரைட் 9 சாப்டர்ஸ் முடிச்சோம் மாதாஜி. 9 சாப்டர்ஸ் முடிச்சிக்கிறேன். ஓகே. சோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து யாரெல்லாம், அதாவது வீரேந்திரன் பிரபு நீங்க எந்த பேட்ச்ல ஜாயின் ஆனீங்க? இஃப் ஐ அம் ரைட் மாதாஜி 19 பேட்ச் நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே 19th பேட்ச்ல யாரெல்லாம் இருந்து ஜாயின் ஆனீங்களோ அவங்க எல்லாம் 100% இந்த பகவத்கீதையினுடைய இந்த அட்வான்ஸ் கிளாஸஸ் எல்லாம் நீங்க முடிக்க போறீங்க. ஸோ அந்த 19th பேட்ச் இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க வந்து எல்லா கொஸ்டின் பேங்க்ஸும் முடிச்சுக்கணும். ஒன்லி அட்டெண்டியா இருக்கிறவங்களுக்கு நான் எதுவும் சொல்ல போறதில்ல. ஸோ திஸ் வில் பி இந்த கோர்ஸ்னுடைய உங்க லெவல் 2 மட்டும்தான் உங்களுக்கு. லெவல் 3க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து லிங்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் பி இந்த டூல் ஒன்லி. அசைன்மெண்ட் கம்ப்ளீட் பண்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த லிங்கே இருக்கும். ஸோ இஃப் யூ ஆர் நாட் கம்ப்ளீட்டிங் த அசைன்மெண்ட் லெவல் 3க்கு போகிறதுக்கு முடியாது. ஸ்டில் 1 month இஸ் தேர். ஹார்ட்லி ஒரு நாள் 4 சாப்டர் இன்னும் நான் முடிக்கணும் மாதாஜி. 14 முடிச்சிட்டேன். நோ ப்ராப்ளம். யூ ஆர் இன் த சேம் ட்ராக் நினைக்கிறேன். 14 சாப்டர்ஸ் வரைக்கும் முடிச்சிருக்கணும். ஸோ யாரெல்லாம் 19th பேட்ச்ல 14 சாப்டர் வரைக்கும் முடிக்கலையோ தயவு செஞ்சு எல்லாரும் அப் டு தட் ப்ளீஸ் கம்ப்ளீட். இன்னும் வந்து இன்னைக்கு 15th நான் இன்னைக்கு நாளைக்கு முடிச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே வந்து 3 அத்தியாயங்கள் மட்டும்தான் இருக்கிறதே. அதாவது பாத்தீங்கன்னா 16, 17, 18 இந்த 3 அத்தியாயங்கள் மட்டும்தான் பெண்டிங் உங்களுக்கு. ஸோ 3 வாரம் கணக்குல பாத்தீங்கன்னாக்கா நீங்க முடிச்சிருவீங்க. ஏப்ரல் 11க்கு மேல 11க்கு அந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா நான் அடுத்த பேட்ச் நியூ பேட்ச் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த 20th பேட்ச், 21st பேட்ச், 22nd பேட்ச் 3 பேட்ச்ல யார் இருக்கீங்களோ அவங்க வந்து இந்த எந்த பேட்ச்ல இருக்கீங்களோ அது அந்த பேட்ச்ல இருங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நான் லிங்க்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் பாத்தீங்கன்னாக்கா யூ வில் ஹாவ் டிஃபரெண்ட் டீச்சர்ஸ் ஆல்சோ. ஸோ நான் வந்து ஏப்ரல் பேட்ச் எடுத்தேன்னாக்கா மே பேட்ச்ல வந்து சுகன்யா மாதாஜி வந்து ஒரு பேட்ச் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏப்ரல் பேட்ச் யாரு முடிக்கிறாங்களோ அவங்க மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த குரூப்க்கு ஜாயின் ஆவாங்க. அதுக்கப்புறம் வந்து மே பேட்ச் யாரு முடிக்கிறாங்களோ இன்னொரு டீச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பேட்ச் தான் நான் வருவேன். ஸோ இட் வில் பி லைக்
ரொட்டேஷன் அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் சைக்கிள் ஒரு டீச்சரே எடுக்கிற மாதிரி வருவாங்க. ஸோ ஐ திங்க் பகவான் இந்த அருள் வந்து புரிஞ்சிருக்காரு இப்போ. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நான் ஒருத்தி தான் பண்ணிட்டு இருந்தேன் லெவல் 2. ஸோ இன்னும் வேற டீச்சர்ஸும் எடுக்கிறதுக்கான அவகாசத்தை பகவான் வந்து கொடுத்திருக்கார். அவருடைய கருணையை நாம வந்து பெற்றிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் நாம பயன்படுத்தி கொண்டு நம்மளுடைய ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்துக்கிறதுக்கு அந்த மார்க்கத்துல நாம வந்து செல்லணும். ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். ஸோ சின்சியரா நம்ம வந்து இந்த கிளாஸை அட்டென்ட் பண்ணி அந்த கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் பண்ணி நாம வந்து வெற்றிகரமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா லெவல் 3க்கு நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ இது ஒண்ணுதான் என்னுடைய வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம இப்போ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். ரொம்ப அற்புதமான அத்தியாயம், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ வேதங்களுடைய நோக்கம் என்ன? ஸோ வேதங்கள் அதாவது ஆலமரத்தினுடைய ஓமை அமைத்து இந்த உயிர் வாழியினுடைய அதாவது பாத்தீங்கன்னா வாழ்நிலைகள் இந்த 3 குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு சம்பந்தப்பட்டிருக்கின்றது, ஸோ வேதங்கள் என்னதான் சொல்றது நமக்கு அப்படிங்கிறது. ஐ ரிக்வெஸ்ட் எவ்ரி ஒன் டு கோ ஆன் மியூட், ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வர்றதுனால. ஸோ வேதங்கள் புருஷோத்தம யோகம் அதை பத்தி தான் நாம் இங்க வாசிக்க போகின்றோம். ஸோ புருஷோத்தம அப்படின்னாக்கா புருஷா பிளஸ் உத்தமா, அதாவது புருஷர்களையே உத்தமமானவர் நம்ம பரமபுருஷ பகவான். ஸோ அப்படின்னா ஒருவர் உத்தமமான நிலையை அடையணும்னாக்கா அவர்கள் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். என் நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அதாவது அந்த பக்குவமான நிலையை விட்டு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே வரமாட்டார்கள். ஸோ அதாவது புகழ்ச்சி இருந்தாலும் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அகம்பாவம் படாமலும், இகழ்ச்சி இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கக்கூடிய அந்த நிலைதான் வந்து பக்குவமான நிலை. ஸோ எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலுமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தியோட, ஏனென்றால் அவர்களுடைய மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது மனதை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பக்தியை அவர்கள் செலுத்தும் பொழுது அவர்களுக்கு அந்த பக்குவ நிலையை வந்து தானாகவே பகவான் வந்து வழங்கி விடுகிறார். ஸோ இதுதான் நாம வந்து பார்த்தது ஆக்சுவலி. ஸோ நம்ம பக்குவ நிலைக்கு போகணும்னாக்கா நமக்கு ஒரே ஒரு ஆயுதம் என்ன இருக்குன்னாக்கா அது பக்தி மட்டும்தான். பக்தி ஒண்ணுத்தால மட்டும்தான் நம்மளால பக்குவ நிலை அடைய முடியும். வேறு எதனாலுமே நம்மளால பக்குவ நிலை அடையவே முடியாது. அப்படி நாம் அடைந்தோம் என்றாலும் 100% நம்மள அதுல நிலைத்திருக்கவே மாட்டோம். மீண்டும் நம்ம வந்து அந்த பௌதீக குணங்களுடைய அதை பார்த்தீங்கன்னாக்கா அட்ராக்டிவ்னஸ் வந்ததுனாக்கா அது மேலோங்கினால் அதற்கேற்ற சுபாவத்தை நாம வந்து வெளிப்படுத்தி விடுவோம். ஸோ அதனால பக்தி என்பது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்டான விஷயம் ஒருவருடைய வாழ்நிலையில அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணி அந்த 15வது அத்தியாயத்தினுடைய அது பார்த்தீங்கன்னாக்கா சுப்ரீம் பர்சன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து இந்த சுப்ரீம் பர்சன் என்ற பெயர் உண்டு. ஏனென்ற உயர்ந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயர்ந்த ஆளுமை அவர்தான் செய்கிறார் என்பது நமக்கு தெரியும். இந்த பிரபஞ்சத்தை ஆள்பவர் அவர்தான் இல்லையா? ஸோ ஹீஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ அவரை பற்றி தான் நாம இந்த 15th சாப்டர்ல படிக்க போறோம். இந்த 15th சாப்டருக்கே உரிய ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னாக்கா எல்லாம், அதாவது நம்ம சந்திர லக்னத்திலிருந்தும் சரி சூரிய லக்னத்திலிருந்தும் சரி, சூரிய லக்னத்துல கணக்கெடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு திங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 30 நாள் 31 நாள் இந்த காம்பினேஷன்ல வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த காம்பினேஷன்ல வரும்போது 365 நாள் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ பேசிக்கலி தமிழ் அண்ட் மலையாளம் வில் ஃபாலோ தட் சூரிய லக்னா ஒன்லி. அதனால நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனா தெலுங்கு மற்றும் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கன்னடா அவங்க பாத்தீங்கன்னாக்கா தே வில் ஃபாலோ த சந்திர லக்னா. ஈவன் நார்த் சைட்ல கூட பாத்தீங்கன்னாக்கா தே ஃபாலோ சந்திர லக்னா. ஸோ ஒரு சந்திரன் பாத்தீங்கன்னாக்கா 2.25 நாட்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் நட்சத்திர 4 பாதங்கள் வந்து அவனுடைய
அதாவது பிரயாணம் என்பது ஏற்படுகின்றது இல்லையா? ஸோ அவ்வாறு நம்ம கணக்கில் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திரத்து பேஸ்ல நாம் எடுக்கும் பொழுது 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ அந்த 27 நட்சத்திரங்கள் பிரகாரம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வருடத்திற்கும் சந்திர லக்னத்திற்கும் சூரிய லக்னத்திற்கும் கணக்கெடுக்கும் பொழுது 11 நாட்கள் நமக்கு வந்து வித்தியாசம் வரும். ஸோ அந்த 11 நாட்கள் வித்தியாசம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா அதிக் மாசம் 2020 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக் மாசம் இருந்தது. ஸோ 20 முடிஞ்சது, 21 முடிஞ்சது, இப்போ 22, அதுக்கப்புறம் 23ல வரும் அந்த அதிக் மாசம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புரட்டாசி ஐப்பசி அந்த சமயத்துல வரும் அது. ஸோ அந்த அதிக் மாசம் என்பது அந்த அதிக் மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த புருஷோத்தம யோகம் இருக்கக்கூடிய இந்த அதாவது இந்த சாப்டரை வந்து டெய்லி வாசிக்கணும். அதே மாதிரி பிரம்ம சமீதாவை வந்து டெய்லி வாசிப்பாங்க அன்னைக்கு. அதே மாதிரி பகவானுக்கு ஒரு நெய்விளக்கு ஏற்றி பார்த்தீங்கன்னாக்கா அந்த 33 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 அத்தியாயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று புருஷோத்தம யோகம் பகவத்கீதையில, இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரம்ம சமீதா. இது ரெண்டுத்தையுமே வாசித்தால் பார்த்தீங்கன்னாக்கா பகவான் நமக்கு வந்து பரிபூர்ண அருள் என்பது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மோட்சத்துக்கான மார்க்கத்தை வழங்குகிறார் என்று ஒரு கருத்து. ஸோ இந்த புருஷோத்தம திங்கள், அதாவது ஒவ்வொரு மாசத்திற்கு ஒரு திங்கள் பெயர் உண்டு இல்லையா? எப்படி நம்ம சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அதெல்லாமே நமக்கு உண்டு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெயர்கள் உடையது நம்ம தமிழ்லையும் சரி மலையாளத்திலையும் அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா சூரிய லக்னத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. சந்திர லக்னத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு உரித்தான அந்த அந்த மாத திங்கள் வரும்போது இந்த ஒவ்வொரு வருடத்துக்கு 11 நாட்கள் மதம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா அதிகமாக வரும்பொழுது அதுக்கு அதிக் மாசம் அப்படின்ற பெயரே வச்சுட்டாங்க. சோ அதுக்கு ஒரு அதிதேவதை என்பது ஒவ்வொரு திங்களுக்கும் ஒரு அதிதேவதை உண்டு. அந்த அந்த தேவதைக்குரிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த மந்த்துக்கு வந்து அவருடைய புகழாரங்கள் வந்து சூட்டப்படுகின்றது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அதிக் மாசம் 3 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிகம் அதிகம் என்பதால் அதற்கு ஒரு மதிப்பே இல்லாம போறது. ஸோ அதனால பிற திங்கள்களுடைய தேவதைகள் அதிதேவதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த தேவதையை பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எள்ளி நகையாடக்கூடிய அந்த பொசிஷன் வரும்பொழுது பகவானிடத்தில் சென்று பாத்தீங்கன்னாக்கா அந்த அதிக் திங்களுடைய அதிதேவதை வந்து முறையிடுகிறாள். சோ பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அவளை வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணமே செய்து கொண்டு பாத்தீங்கன்னாக்கா புருஷோத்தமர் என்ற அந்த இது வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அது ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு அந்த சக்தி அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தியினுடைய இது பிரபாவம் அந்த தேவதைக்கும் வருகின்றது ஆக்சுவலி. ஸோ மனைவியான பிறகு சேம் லிட்டில் அந்த குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி லக்ஷ்மி தாயாரும் பார்த்தீங்கன்னா பகவானுடைய ஹிருதயத்திலே இருக்காங்களோ அதே மாதிரிதான் சேம் குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதிதேவதைக்கும் வருகின்றது. அவளும் கௌரவிக்கப்படுகின்றாள். அதனாலதான் அந்த புருஷோத்தம திங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுக்கு இந்த நெய்விளக்கேற்றி புருஷோத்தம யோகம் மற்றும் இந்த பிரம்ம சமீதையை நாம வந்து வாசித்தால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மோட்சகதி உண்டு என்பது இந்த திங்களினுடைய வரலாறு ஆக்சுவலி. ஸோ இது வந்து நான் 18 டேஸ்லேயே முன்னாடிலாம் நிறைய வாட்டி சொல்லிட்டு இருந்தேன். அதாவது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இது தெரியும். பட் நியூவா வரவங்களுக்கு வந்து ஒன்லி இந்த அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வந்து சொல்றதுக்காக வந்து அது ஐ வில் டேக் இட் அப் ஆக்சுவலி. ஆனா அந்த சமயத்துல வந்து டைம் சஃபிஷியன்ட் இல்லைன்னா அதுக்காக வில் ஆல்வேஸ் பாஸ் த்ரூ தட். ஸோ இந்த அதிக் மாசம் என்னும் அந்த திங்களுக்கு தான் வந்து புருஷோத்தம திங்கள் என்று பெயர். ஸோ பகவான் பாத்தீங்கன்னாக்கா அந்த அதிதேவதையை திருமணம் செய்து அவளுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த தெய்வாம்சங்களை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அருள்கின்றார். ஸோ அதனால அந்த திங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான ஒரு அதாவது வேல்யூபிளான ஒரு இது அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, தெய்வாம்சம் பொருந்தியது. அதனால அந்த மாசத்துல நாம வந்து பகவானை சேவித்தால் பாத்தீங்கன்னாக்கா பகவான் நமக்கு வந்து மோட்சத்துக்கான மார்க்கத்தை வந்து வழங்குகிறார் என்றது. ஸோ எத்தனையோ இது நம்ம ஏகாதசி செய்யறதுனாலையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் செல்கின்றோம். ஸோ எந்த வழிபாடு செய்தாலுமே பகவானிடத்தில் செல்லக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது இல்லையா? ஸோ ஆனா பகவானை நாம சேவிக்கணும். ஸோ எவ்வாறு சேவிக்க வேண்டும் என்றால் நாம வந்து அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம வந்து அவரை நாம சேவிக்க வேண்டும். அதுதான். ஸோ வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் வித் ஃபுல் டிவோஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பகவானை வந்து நாம சேவிக்க வேண்டும். அவ்வாறு நாம வந்து ஜஸ்ட் ஒரு செகண்ட் கொரியர். ஸோ அவ்வாறு நாம சேவிக்கும் பொழுது பகவான் நமக்கு வந்து அருள் புரிகிறார்.
ஸோ அவர் எதிர்பார்க்கறது எல்லாமே வந்து அனன்ய பக்தி ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருந்து. அதாவது களங்கமற்ற ஒரு பக்தி மட்டும்தான் அவர் வந்து எதிர்பார்க்கிறார். ஸோ 14th சாப்டர் நாம பார்த்தது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வ அசுர அதாவது 3 குணங்கள், தெய்வ அசுர குணங்கள், விபாக யோகம். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்கள், சாரி குணத்ரய விபாக யோகம். அந்த குணத்ரய 16வது அத்தியாயம் தான் தெய்வ அசுர விபாக யோகம். இது வந்து குணத்ரய விபாக யோகம். 3 குணங்களை பற்றி நாம போன வாரம் பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒருவர் தோன்றாத அருவத்தின் மீது அவருடைய பக்தியை செலுத்தும் பொழுதும் சரி, அதாவது பகவானுடைய ரூபத்தின் வழிபாடு யாருக்கு வந்து மிகவும் அந்த பக்குவமான நிலை வந்து ஈஸியாக அடையப்படுகிறார்கள் என்பதை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ வில் பி த லிபரேஷன், அதாவது கட்டுண்ட ஆத்மா நிலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் பாத்தீங்கன்னாக்கா மிக எளிமையாக கிடைப்பது ரூப வழிபாட்டிற்குத்தான். ஈஸியா நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி மனதை ஒருநிலைப்படுத்தி நாம வந்து பக்தி செய்ய முடியும். அதை தான் நம்ம பார்த்தோம். தோன்றாத அருவத்தின் மீது நம்ம மனசை நிலை கொண்டு பக்தி செய்வது என்பது கடினமான ஒரு இது. அது செய்ய முடியாதுன்றலாம் கிடையாது, பட் இட் ஹாஸ் இட்ஸ் டஃப்னஸ். அதனுடைய பாதையே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமானது. அதுல வெற்றி அடைவது என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கம்மி. அதுல இப்போ 100 பேர் அந்த இதுல பிரயத்தனம் பண்ணா யாரோ ஒருத்தருக்கு 2 பேருக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு வெற்றி அடையக்கூடிய மார்க்கம் கிடைக்கும். எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஸோ ஆனா அதே வந்து உருவ வழிபாட்டுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா there is a chance actually. ஏனென்றால் உருவத்தை நம்ம மனதில் நிலைநிறுத்திக் கொள்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை 3 modes. அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களை பற்றி நாம அதனுடைய இயல்புகளை பற்றி எல்லாம் நாம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். சத்துவகுணத்தில் இருப்பவருடைய இயல்புகள் எப்படி இருக்கும், ரஜோகுணத்தில் இருப்பவருடைய இயல்புகள் எப்படி இருக்கும், தமசிக் நேச்சர்ல இருப்பவருடைய இயல்புகள் எப்படி இருக்கும், அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய செயல் கர்மங்கள் எல்லாம் எப்படி இருக்கும், அவர்கள் இறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா எங்கே செல்வார்கள், இதுக்கப்புறம் வந்து மீண்டும் அவருடைய பிறவி எப்படி இருக்கும், ஒருவர் வந்து ஒரு குணத்திலிருந்து இன்னொரு குணத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்டெண்டிங், அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது எவ்வாறு ஏற்படுகின்றது. ஸோ அகர்மவாதி அப்படிங்கிற அந்த நிலையில வந்து டிரான்ஸ்ஜெண்டிங் ஆஃப் மோர்ஸ். ஸோ அதை பத்தி ஒரு 4 ஸ்லோகங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு விடுதலைக்கான மார்க்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டது 14 சாப்டர்ல. இப்போ 15 சாப்டர்ல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது 15.1ல இருந்து 15.5 வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா becoming detached from the material world, the reflection of the spiritual world. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கை எவ்வாறு நாம் அறியப்படுகின்றது, நாம எல்லாருமே வந்து இந்த பௌதீக இயற்கையினுடைய குணாதிசயங்களால வந்து எவ்வாறு நம்ம வந்து ஒரு ஆலமரத்தோடு ஒப்பிடப்படுகின்றது. ஸோ உண்மையான ஆலமரம் எங்கே இருக்கின்றது, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் வந்து எதற்கு ஒப்பிடப்படுகின்றோம், அதனுடைய கிளைகள் அதே மாதிரி அதாவது உபகிளைகள், அதாவது முதன்மை கிளை, அதுக்கப்புறம் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், விழுதுகள், அதனுடைய ஆணி வேர், இதையெல்லாம் வைத்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழினுடைய நிலையை வந்து நாம வந்து அவனுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு 3 குணங்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய செயல்பாடுகள், அவர்கள் பந்தப்படுகிறார்களா இல்லை வந்து விடுதலை அடைந்தால் எங்கே செல்வார்கள், இதற்கான இதெல்லாமே வந்து நம்ம பார்க்கின்றோம். நெக்ஸ்ட் புருஷோத்தம யோகம் என்றால் டிரான்ஸ் மைக்ரேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை நாம வந்து தரிக்கின்றோம் இல்லையா? சோ அந்த இது வந்து தரிக்கக்கூடிய அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து மோட்சம் அடையறதுக்கான மார்க்கம் எவ்வாறு இருக்கின்றது, சத்துவகுணத்தில் இருந்தால் நாம வந்து பாத்தீங்கன்னா திரும்பி வருகின்றோம் என்பதை பார்த்தோம். சோ அப்படி இருக்கும்போது அவன் ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, மூக்கு இதெல்லாமே பாத்தீங்கன்னா எவ்வாறு அவன் அடைகின்றான் என்பதை பற்றி எல்லாம் நாம வந்து இங்கே பார்க்கின்றோம். 12th ஸ்லோகத்திலிருந்து 15th ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த மெயின்டெனர். ஸோ ஹீ இஸ் அச்சுதா, அதாவது ஹீ இஸ் இன்ஃபாலபிள், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் தவறி விழாதவர் பகவான். அது எவ்வாறு என்றால் அவர் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே சத்வகுணத்தில் இருப்பவனும் கட்டுண்ட ஆத்மா தான். ஏனென்றால் அவன் சந்தோஷம் என்னும் எதிர்பார்ப்போடு தான் எல்லா செயல்களுமே செய்கின்றான். அதனால அவனும் கட்டுண்ட ஆத்மாவாக ஆகின்றான். நெக்ஸ்ட் புருஷோத்தம யோகம், த 3 ஸ்லோகா பகவத்கீதா பாத்தீங்கன்னா சம்மரைசிங் த வேதாஸ் அந்த வேதாந்த கைண்ட்ஸ் ஆஃப். ஸோ அந்த லாஸ்ட் 4 ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா
பகவான் பாத்தீங்கன்னாக்கா சொல்லுவார், வேதங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி சொல்வார். வேதங்களை வழங்கியவரே, படைத்தவரே அவர்தான். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மனுக்கு வந்து எடுத்துரைத்ததும் அவர்தான். 1000 ஆண்டுகள் தவம் இருந்துதான் பிரம்மதேவரே வந்து படைக்கும் தொழிலையே வந்து கற்கின்றார் பகவானிடத்தில். சோ அந்த வேதங்களை எல்லாம் இயற்றி பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் என்ன உரைக்கின்றது, இந்த பிரபஞ்சத்துல உயிர்வாழிகளுடைய, அதாவது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை உரைக்கின்றது. சோ அந்த 4 வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் அவர்கள், அதாவது பிராமண சத்திரிய வைசிய சூத்ரனுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் செய்ய வேண்டும். சோ இந்த மாதிரி வேதங்கள் வந்து பாத்தீங்க வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் யார், வேதாந்தத்தினுடைய நாயகன் யார், இது எல்லாவற்றையுமே நாம இந்த 15வது அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். சோ ஃபர்ஸ்ட் செஷன், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து 5th ஸ்லோகம் வரைக்குமே ஐ திங்க் விஜய் நாராயணி மாதாஜி நீங்க அந்த வாசிப்பீங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலிருந்தே வாசிக்கட்டுமா மாதாஜி? ஆமா ஆமா, எல்லா ஸ்லோகமும் இந்த அட்வான்ஸ் கிளாஸ்ல எல்லா ஸ்லோகமும் வாசிக்கணும் மாதாஜி. ஓகே, थैंक यू. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்தவ மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராஹுர் அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவீர். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஊர்துவ மூலம், அதாவது இந்த அழிவற்ற, அதாவது அதா சாகம். அஸ்வத்தம் என்றால் இந்த அஸ்வத் கட்டைன்னு சொல்லுவாங்க கன்னடத்துல கூட, அதாவது அஸ்வத்தம், ஈவன் ஹிந்தில கூட அஸ்வத்தம் தான் சொல்லுவாங்க. அரச மரத்திற்கு தான் அஸ்வத் கட்டைன்னு சொல்லுவாங்க. சோ அரச மரமும் ஆலமரமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரே பொட்டானிக்கல் ஃபேமிலி, அதாவது தாவர குடும்பத்தை சேர்ந்ததுதான் இரண்டுமே. சோ இந்த ஒரே தாவர குடும்பத்தை சேர்ந்த இவர் இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன் வந்து அரச மரம் வந்து புனிதமான, நம்மள எல்லாருமே பாத்தீங்கன்னா அரச மரத்தை சுற்றி வந்தால் நமக்கு ஆயுள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீடிக்கும், ஆரோக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏனென்றால் தட் ஹாஸ் மோர் ஆக்சிஜன் கண்டென்ட் சயின்டிபிக்லி ஆல்சோ. அதனால அதுவும் பகவானுடைய சொரூபம் தான். அரச மரமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் தான். ஆனா ஆலமரமும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் நிலைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனோடு ஒப்பிடப்படுகின்றது. அதனால மரங்களில் நான் ஆலமரம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி விபூதி யோகத்திலேயே வந்து பகவான் நமக்கு சொல்லியிருக்கார் இல்லையா? சோ அது இம்பெரிஷபிள் பேனியன் ட்ரீ, அதாவது அழிவற்றது. பேனியன் ட்ரீ பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த ஆலமரம் பாத்தீங்கன்னாக்கா 1000 ஆண்டுகள் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு கூட உயிர்நிலை இருக்கக்கூடிய ஒரு மரம் ஆக்சுவலி. சோ அந்த மரத்தினுடைய ஆணிவேர் அது எவ்வளவு தூரத்துக்கு அகலமா விரிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து அதனுடைய ஆணிவேர் எங்க இருக்கு, அதனுடைய கிளைகள் எல்லாம் எப்படி விரிஞ்சிருக்கு, எத்தனை இலைகள் இருக்கு, எத்தனை கிளைகள் இருக்கு, இதெல்லாம் நம்மளால கணக்கிட முடியுமா? வேத பதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இலைகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அந்த வேத பதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு ஆலமரத்துல வந்து எண்ணற்ற இலைகள் இருக்கின்றதோ அந்த இலைகளுக்கு வேத பதங்களுடைய கணக்கை வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இட் இஸ் செட் தட் தேர் இஸ் அன் இம்பெரிஷபிள் பேனியன் ட்ரீ, அதாவது அழிவற்ற பாத்தீங்கன்னாக்கா ஆலமரம், தட் ஹேஸ் இட்ஸ் ரூட்ஸ் அப்வர்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா மேல் நோக்கிய வேர்கள், அப்படின்னா விழுதுகளை தான் வந்து மேல் நோக்கிய வேர்களாக இங்கே கூறப்படுகின்றது. அண்ட் இட்ஸ் பிரான்ச்சஸ் டவுன், அதனுடைய உப கிளைகள் பாத்தீங்கன்னா மெயின் கிளை பாத்தீங்கன்னாக்கா நேரா போகிறது ஆக்சுவலி. ஆனா அதனுடைய உப கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா சைட்ல விரிஞ்சு கீழே வரைக்குமே வரும். சில கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா அந்த விழுதுகள் எல்லாமே வந்து கீழே அந்த மண்ணோடையே வந்து ஒட்டின்னு இருக்கும். சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா கீழ் நோக்கிய வேர்கள் கொண்டது, அது கீழே இருக்குது. அது கீழ் இயல்பால் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன், ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிலைகள் இருக்கக்கூடிய மனநிலையோட, அதாவது ரஜோகுணத்தினுடைய இயல்புகளோடு இருக்கு, ரஜோ மற்றும் தாம்சிக் நேச்சர். சோ இந்த 2 குணாதிசயங்களுடையவர்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து அந்த விழுதுகளோடையும் அந்த மர கிளைகளோடும் ஒப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறு அது கீழ் நோக்கி செல்கின்றதோ அதே மாதிரிதான் அவர்களுடைய வாழ்நிலையும் பாத்தீங்கன்னாக்கா மரணத்திற்கு பிறகு மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விலங்காகவோ இல்லை கீழ் உலகங்களுக்கோ அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கறத வந்து பார்க்கின்றோம். மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த ஒரே விழுது பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் உயர்ந்திருப்பவர்களுடைய வாழ்நிலையை வந்து ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ அங்க மேல டாப்ல போகும்போது பாத்தீங்கன்னா இங்க பிரம்மர் உட்கார்ந்து இருக்காரு இல்லைங்களா, அது வந்து the top part of the tree.
சோ அங்கே சென்ற பிறகு அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா விரிஜா ரிவரை தாண்டி நாம வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதியை கடந்து நம்ம வைகுண்டம் செல்கின்றோம். சோ இது லிபரேஷன், அதாவது விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நாம எடுத்து செல்கின்றது. சோ நேர் கிளைய வந்து இன்னொன்னு என்னன்னாக்கா த குணாதிசயம் ஆஃப் த சத்வகுணம், ஒரே ஃபோக்கஸ்ட் ஆன் ஒன் திங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனது வந்து ஒரே ஒரு இது மேல, there will not be dualities, இருமனம் இருக்காது, ஒரே மனம் ஃபிக்ஸ்ட் ஆன் த லார்ட். பகவான் மீது அவர்களுக்கு பக்தி இருக்கும், அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிலையோடு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவர்களும் கட்டுண்டவர்கள் ஆகின்றார்கள் எப்பொழுது என்றால் இந்த செய்யக்கூடிய அந்த செயல்களுடைய பலன்களை அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்க்கும் பொழுது அதுல சந்தோஷம், எதிர்பார்ப்பு என்ன எதிர்பார்ப்பு, அதுல சந்தோஷம் மட்டும் அவர் எதிர்பார்க்கிறார்கள். பலன்களில் வரக்கூடிய அந்த சந்தோஷத்தை அவர்கள் எதிர்பார்ப்பதால் அவர்கள் மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறவி எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. பற்பல ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கத்துல இருந்து இன்னொரு நல்ல வாழ்க்கையை அவர்கள் அடைகிறார்கள். ஆனா அதே ஒரு சத்வகுணத்தில் இருப்பவர்கள் சுத்த சத்வ நிலை அல்லது பிரம்ம நிலை அடையும் பொழுது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது மட்டும்தான் அவர்கள் வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கிறார்கள். So one who knows this tree is the knower of the Vedas. இந்த மரத்தினுடைய இத்தனை கதைகளையுமே, அதாவது ஒவ்வொரு இதுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா மேல பிரம்மர் உட்கார்ந்துருக்கார், இங்க லிபரேஷன் என்னாக்கா விடுதலை, வேதிக் ஹிம்சன்னா வேத பதங்கள், இலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த உப கிளைகள்ல பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான செயல்பாடுகள் இந்த உயிர் வாழி செய்கின்றான். தர்ம காரியங்களும் செய்கின்றான், அதர்ம காரியங்களுமே செய்கின்றான். அதோடு சேர்ந்து அதாவது பயஸ் ஆக்டிவிட்டிஸ், இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்னாக்கா தர்ம காரியங்கள், அதர்ம காரியங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் என்றால் புலன்களின் செயல்பாடுகள். கண் என்ன செய்கின்றது? பார்த்தல். அதே மாதிரி காது என்ன செய்கின்றது? கேட்டல். அதுக்கப்புறம் நாக்கு என்ன செய்கின்றது? பாத்தீங்கன்னாக்கா ருசிக்கின்றது, உண்ணுதல். அதே மாதிரி வந்து நாசி என்ன செய்கின்றது? நுகருதல். கை என்ன செய்கின்றது? தொடுதல். கால் என்ன செய்கின்றது? நடக்கின்றது. சோ இந்த மாதிரி நடத்தல், இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோ அதே அந்த தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த பிரான்ச். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ்னா தர்மத்தை அறிந்தவர்கள் தர்ம காரியங்கள் ஈடுபடுவார்கள். இங்க பாத்தீங்கன்னாக்கா தெய்வத்தை வழிபடக்கூடிய அந்த இது ரிலிஜியாசிட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியில தங்களை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள். அதோட சேர்ந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதுக்கு மேல பாத்தீங்கன்னா பழங்கள் கொடுத்திருக்கு. எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னாலே பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள், அவர்கள் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்களிலே ஈடுபடுவார்கள். அதனால்தான் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதனால்தான் பழங்களை வந்து இங்க வச்சிருக்காங்க. அதோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலன் நுகர்ச்சி செயல்கள், இது வந்து அறியாமையில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய செயல்கள். அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிற உயிர் வாழிகள், தேவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலையில மேல் நோக்கி செல்லும் போது மேல் இருக்கக்கூடிய உலகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம ஸ்வர்கலோகம், தேவலோகம், அதுக்கப்புறம் பிரம்மலோகம், அங்க இருக்கக்கூடிய பிரஜாலோகம், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அந்த மேல போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த மரத்துல வந்து இருக்கிறதா வந்து சித்தரித்திருக்கிறார்கள். சோ இதுதான் நம்ம வந்து இந்த ஆலமரத்தினுடைய ஸ்ட்ரக்சர். ஸோ இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் வேர்ல்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுதான் உண்மையான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்தினுடைய, அங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம், அங்கே உண்மையான ஆலமரம் உண்டு. ஆனா நாம இங்க பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அதனுடைய ரிஃப்ளெக்ஷன், அதாவது பிம்பம் தான் பாக்குறோம். இப்போ நீர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு நதிக்கரை ஓரம் மரம் இருந்தால் அந்த மரத்தினுடைய நிழல் வந்து விழும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தலைகீழாதான் நமக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரிதான் பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன்னாக்கா உல்டாவா இருக்கிறது தான். ஸோ இது பாத்தீங்கன்னா மரத்தினுடைய பிம்பம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தெரியும். நாம இந்த பௌதிக உலகத்துல பார்க்கக்கூடிய மரம் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைதான். ஸோ உண்மையான ஆலமரம் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்தில் உண்டு. ஆனா பௌதிக உலகத்துல அதனுடைய பிம்பமா தான் நாம் இங்க பார்க்கின்றோம். அதனுடைய ஆணிவேர் பாத்தீங்கன்னாக்கா எங்கே செல்கின்றது என்றால் நம்ம அந்த பிரம்மலோகத்திற்கு அங்கிருந்து தொடங்கிதான் வருகின்றது. அப்படின்னா என்னன்னாக்கா ஒரு ஆலமரத்தினுடைய வேர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதே மாதிரிதான் வந்து இந்த கீழ் இயல்பால் நாம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா நம்மள வந்து இந்த இயற்கையில வந்து திரும்பி வந்து வரவழைச்சு விடும். அது எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கோன்றது நம்ம கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஆதியும் அந்த மற்றதுதான் அந்த வேர்கள் எல்லாமே. எங்க தொடங்குது எங்க முடியறது எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்குன்றதுலாம் நமக்கு தெரியாது. அதே மாதிரிதான் ஒரு உயிர் வாழியினுடைய வாழ்நிலையும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்திருக்கான் அவன், இனிமே எத்தனை ஜென்மம் எடுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. எவ்வாறு எடுப்பான்,
எந்த மாதிரி ஒரு உயிர்நிலையை அவன் பெறுவான், இதெல்லாம் நமக்கு தெரியாது. அது எல்லாமே அவனுடைய பாவ புண்ணிய கர்மங்கள் தான் நிர்ணயிக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து the material world is described as the upside down banyan tree. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது மரம் வந்து பாத்தீங்கன்னா உல்டாவா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து அந்த ஆலமரத்தினுடைய தலைகீழ் பகுதியா தான் வந்து இந்த பௌதிக உலகையே வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்தரிக்கப்படுகின்றது. why entire material world is compared to banyan tree? எதற்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த banyan treeயோட அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆலமரத்தோடு ஒப்பிடுகிறார்கள் அப்படிங்கறது வந்து பார்க்கிறோம். for one engaged in fruitive acts, அதாவது பலநோக்கு செயல்களில் யார் ஒருவர் வந்து ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, there is no end to this banyan tree, இல்லையா? அந்த ஆலமரத்தினுடைய விழுதுகளும் சரி, மர கிளைகளும் சரி, அதனுடைய வேரும் சரி, முடிவே நமக்கு எங்கன்னு தெரியாது. முதல் எங்கே முடிவெங்கே என்பது தெரியாதது போல அப்படிப்பட்ட உயிர்வாழிகளினுடைய வாழ்க்கையும் முடிவு எங்கேன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. So there is no end to this banyan tree which is very very deep rooted, ஆழமான வேர்களை கொண்டது. one wanders from one branch to another branch with no end. ஸோ ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு வந்து தாவிண்டே இருப்பான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பிறவியில வந்து சத்துவகுணத்திலிருந்து பாத்தீங்கன்னா அவனால் விடுதலை அடைய முடியாமல் ஒருவேளை ரஜோகுணத்திற்கு எலிவேலாயிட்டா அந்த ரஜோகுணம் இருக்கக்கூடிய கிளைக்கு தாவறான். அதே மாதிரி தாம்சிக் குணத்தில் இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துக்கு மேல வரலாம். ஸோ அவரவர்களுடைய கடமைகளுக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிறவிகள் என்பது ஏற்படுகின்றது. ஸோ அது என்லெஸ் பர்த்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான். எவ்வாறு அதனுடைய கிளைகளும் வந்து என்லெஸ்ஸோ அதே மாதிரிதான் மனிதனுடைய வாழ்க்கையும் இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறவி என்பது எடுத்துக்கொண்டே இருக்கின்றான். வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் வேதிக் ஹிம்ஸ்? வேத பதங்களினுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா டு எலிவேட் அவர் ஒன் செல்ஃப் கிராஜுவலி ஃப்ரம் மெட்டீரியல் கண்டிஷனிங் டு ஸ்பிரிச்சுவல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பக்தி என்னும் அந்த மார்க்கத்துல வந்து முன்னேறி செல்லும் பொழுது ஆன்மீக இயற்கையை அடைவதுதான் ஒரு வேதத்தினுடைய நோக்கமே. அதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட், why understand this tree of illusion? எதற்காக நாம் இந்த மாயையில் ஒப்பிடப்பட்டுள்ள இந்த மரத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டும்? ஏன் சொல்லணும், ஏன் தெரிஞ்சுக்கணும்? why understand this tree of illusion? tree of illusion சொல்லிட்டாங்க. மாயையினுடைய பிம்பமே இந்த ஆலமரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இந்த அத்தியாயத்துல வந்து விளக்கப்பட்டுள்ளது. எதற்காக நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும்? அப்பொழுது தெரிந்து கொண்டால்தான் நாம் அதை வந்து இந்த பற்றின்மை என்னும் ஒரு ஆயுதத்தால நம்மளால அதை வெட்டி சாய்க்க முடியும். இல்லை என்றால் சதா சர்வ காலமும் இந்த மாயையிலே கட்டுண்டு மீண்டும் மீண்டும் இந்த பௌதீக உலகத்துல நாம வந்து பிறவி எடுத்துட்டே தான் இருப்போம் ஆக்சுவலி. ஸோ அதாவது one who understands this indestructible tree of illusion, இதை அழிக்க முடியாது. அதாவது மாயையை நம்மளால அழிக்க முடியுமா? இந்த பிரபஞ்சத்திலிருந்து கண்டிப்பாக அழிக்க முடியாது. பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த அந்த மாயை அவளை பகவானை நாம நினைக்கலன்னா அவ வந்து கண்டிப்பா நம்மள பிடிச்சிருவா. நாம பகவானை நினைச்சா அவ நம்ம கிட்ட வரமாட்டான். சோ இதுதான் அப்படின்னாக்கா மாயையிலிருந்து நாம வந்து தெளிவடைந்திருக்கின்றோம் என்று அர்த்தம். சோ மாயையால் பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்டவர்கள் உண்மையிலே இந்த பிரபஞ்சத்துல என்ன நடக்குது, என்னதான் நடக்கிறது என்று தெரியாது. நாம எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், என்ன நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், இந்த மாதிரியான எதுவுமே அவர்களுக்கு புரியாது. சோ ஒன் ஹூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் indestructible tree of illusion, ரொம்ப அற்புதமான வரி இது. சோ அதாவது அழிக்கவே முடியாத அந்த மாயை என்னும் மரத்தை வந்து யார் ஒருவர் நல்லா புரிந்து கொள்கின்றார்களோ can get out of it by the sword of detachment. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் அதை வெட்டி சாச்சிட்டு அவன் வெளியே வந்துருவான். சோ பற்றின்மை என்றால் பலன்கள் மேல் பற்றின்மை, தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்தினுடைய பலன்களை பகவானுக்கு சமர்ப்பித்தல், அதை அனைத்தையுமே பகவானுடைய சேவையாக நினைத்து கொண்டு செய்தல். அவ்வாறு அவன் செய்யும் பொழுது அந்த பலன்களுக்கு அவன் வந்து பந்தப்படுவதே கிடையாது. சோ அப்ப ஈஸியா இந்த மரத்தை வந்து நாம வந்து வெட்டி சாய்ப்பதற்கு சமமான ஒரு செயலில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். வாட் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் எக்ஸ்ட்ரிகேஷன்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிவோஷனல். ஸோ அதற்கு நம்ம வெளியே வர்றதுக்கான மார்க்கம் தான் என்ன? டிவோஷனல் சர்வீஸ் இஸ் த பெஸ்ட் வே ஆஸ் எக்ஸ்பிளைன் பை ஆல் சாப்டர்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா அத்தியாயம், அதாவது பகவத்கீதையே என்ன சொல்றதுன்னாக்கா பக்தி ஒண்ணுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்ய வேண்டிய ஒரு செயல் இந்த பிரபஞ்சத்துல அப்படிங்கிறத விளக்குறது தான் வந்து பகவத்கீதை. எல்லா அத்தியாயங்களிலுமே பகவான் இதுதான் சொல்றார். சோ உன்னுடைய கடமையை செய், அதுல வந்து பாத்தீங்கன்னா பலனை எதிர்பார்க்காதே. யூ ஆர் நாட் த டூயர்,
நீ ஒரு கருவியாய் மட்டும் ஆவாயாக. பக்தியோடு உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய், அப்பொழுது நீ விடுதலை அடைவாய் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் நிறைய இடங்களை சொல்லிட்டே வரார். டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ப்ராசஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட் பை டிரான்ஸ்டென்டல். எவ்வாறு நம்ம பற்றின்மையை வளர்த்துக்கிறது? பற்றின்மையை வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மேல எல்லார்கிட்டையும் நம்ம வந்து பேசாமலும் அதுக்கப்புறம் அவங்க மேல அன்பு பாராட்டாமலும் இருக்க முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. பகவான் அதை சொல்லவே இல்லை. எல்லாரிடத்திலுமே நாம் அன்பு பாராட்ட வேண்டும், எல்லாருக்கும் உதவி புரிய வேண்டும். ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி இது செய்யணும். அவர்களிடத்தில் நாம் எந்த எதிர்பார்ப்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு நாம செய்யக்கூடிய செயல் நமக்கு பற்றின்மை என்னும் அந்த இதுல வந்து நம்மள நாம எடுத்துட்டு போக முடியும். அதற்கு நமக்கு வந்து மூல காரணமாக இருப்பது பக்தி. பக்தி செய்யும் பொழுது அந்த மனப்பக்குவம் நமக்கு வருகின்றது. அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பற்றற்ற நிலைக்கு அது நம்மளை எடுத்து செல்கின்றது. ஆனால் பக்தியற்ற எந்த ஒரு செயலுமே நமக்கு வந்து இந்த பற்றின்மையை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹேட்டட்னஸா தான் நம்ம பண்ணுவோம். ஸோ வில் பி டூயிங் வித் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெறுமை, அதே மாதிரி இல்லைன்னா மனசுல வந்து விரக்தி, அந்த மாதிரி தன்மைகளோட தான் நம்மளோட செயல்பாடுகள் இருக்கும். ஸோ பற்றற்ற தன்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் துறவி போட்டுட்டு நம்ம உட்கார முடியுமா? நம்மெல்லாம் ஒரு சம்சாரிகள் இல்லையா? நமக்குன்னு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை வந்து பகவான் கொடுத்தது. அதை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கடமைகளை செய்யாம நம்ம துறக்க கூடாது. ஏன்னா தட் மீன்ஸ் யூ ஆர் அவாய்டிங் திங்ஸ் அப்படிங்கிறது அர்த்தம். 18வது அத்தியாயத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து செய்வதற்கு 3 குணங்களுக்கு ஏற்றவாறு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் தான் கடமையை கடமையாக ஏற்று செய்வார்கள். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பயத்தாலையும், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதை செய்யணுமா பயம் பிளஸ் அவ்வளவு இதுமே வந்து தெரியாது, அது எவ்வாறு செய்வது என்பதும் தெரியாது அவர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். சோ அவர்கள் பயத்தினால் அவருடைய கடமையை அவர்கள் செய்யவே மாட்டார்கள். அதே மாதிரி அதாவது தாம்சிக் நேச்சர்ல இருப்பவங்களுக்கு கடமை எது அல்ல அப்படிங்கிறதையும் அவங்களால சொல்லவே முடியாது. சோ என்னென்றால் அவர்கள் செய்வதே கடமை அவர்களுக்கு. அவர்கள் அறியாமையால் அவர்கள் என்ன செயல்கள் செய்கின்றார்களோ அவையே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய கடமையாக ஆகிவிடுகின்றது. ஆனால் சத்துவகுணத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா they will know what is their duty அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நாம வந்து இப்போ வந்து டிவோஷனல் சர்வீஸ் இஸ் த பெஸ்ட் வே ஆஸ் எக்ஸ்பிளைன் பை ஆல் சாப்டர்ஸ். டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் த மெட்டீரியல் வேர்ல்ட் பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ப்ராசஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட். நாம பக்தியில நாம வந்து அட்டாச் பண்ணிட்டு போனோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா அந்த பற்றின்மை என்ற இது வந்து தானாகவே நமக்கு வந்து சேர்ந்து விடும் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம், இன்னும் இது ஒரு நிமிஷம் இருக்கு, இன்னொரு ஸ்லைடு இருக்குங்க மாதாஜி, ஒரு நிமிஷம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே பாத்தீங்கன்னாக்கா சாப்டர் 15 என்ன செய்யறது? இட் ரெஃப்யூட்ஸ் இம்பர்சனலிசம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க இட் ப்ரூவ்ஸ் ஆக்சுவலி சம்திங் இஸ் ராங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ராங்ன்றது பாத்தீங்கன்னா இம்பர்சனலிசம், தோன்றாத அருவத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்வது வந்து கண்டிப்பாக நம்மளால உருவமற்ற தன்மையை வந்து மனசுல நினைத்து வந்து நம்மளால பக்தி செஞ்சு வெற்றி அடைய முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. நமக்கு ஒரு விக்கிரகம் பார்த்தாதான் நமக்கு வந்து கையெடுத்து கும்பிடணும்னே தோணும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு பழக்கத்துல வந்தவங்க நம்ம வந்து வெறுமனே வெற்றிடத்தை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு சன்னியாசியான நிலையில வந்து நாம் இருந்து பக்தி செய்து அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்தி அடையிறது என்பது நமக்கு இயலாத காரியம் அது. சோ ஒரு உயிர் வாழையால் வந்து பாத்தீங்கன்னாக்கா சன்னியாசி ஒருத்தரால மட்டும்தான் அது முடியும். நம்மளால சம்சாரியால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலை கொள்வது என்பது கடினமானது, செய்ய முடியாதுன்ட்டு இல்லை, ஆனா அதுல சக்சஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கம்மி. சோ அதனால்தான் இந்த 15வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா இட் ரெஃப்யூட்ஸ் இம்பர்சனலிசம், தோல்வி அடைய செய்கிறது. இட் ப்ரூவ்ஸ் தட் impersonalism is wrong அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்றது. which says the spiritual world consists of undifferentiated Brahman only. அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆன்மாவுக்கு ஒரு ரூபம் உண்டு இல்லையா? எல்லா ஆன்மாக்களுக்கும் இருக்கிறது ஒரே ரூபம் தான். நம்ம ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நாம் இந்த ஜென்மத்துல வந்து பிறவி எடுக்கின்றோம். ஆண் பெண் எல்லாமே அந்த பௌதிக பண்புகளால் வந்து வரக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? ஆனா ஆத்மாவுக்கு எந்த விதமான அதாவது உருவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நோ ஜெண்டர், ஒரே உருவம் தான் இருக்கிறது. எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரே உருவம் தான்.
So the spiritual world consists of undifferentiated, அதனால தான் சொல்றேன் நான் பிரம்மன். பிரம்மன் என்பது அந்த ஆத்மாவை குறிக்கின்றது. சோ அப்ப ரூபமுடைய ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா அதாவது அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கின்றது என்பதை இந்த 11வது அத்தியாயத்திலிருந்து நாம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். வாட் டஸ் இட் மீன் டு நோ த வேதாஸ்? அதாவது வேதங்களை நாம புரிந்து கொள்வதற்கு அது என்ன, எதற்காக நாம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. இட் மீன்ஸ் தட் one knows how to cut off the attachment of this material world. வேதங்களுடைய நோக்கமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கை நிலையில வந்து எது தேவை எது தேவையற்றது, அதாவது பிரவிற்த்தி நிவிற்த்தி, அதை பத்தி நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, பக்தி செய்யணும், பக்தியற்ற செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து அதாவது பௌதீக இயற்கையில நாம செயல்களை செயல்படுத்தும் பொழுது அதுல எந்த விதமான அட்டாச்மெண்டோட, பலன்கள் மேல் அட்டாச்மெண்டோட நாம செய்யக்கூடாது. ஆனால் அது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. பௌதிக செயல்கள் செய்யாமல் இருக்க முடியுமா? நம்ம கண்டிப்பாக முடியாது. பிறவி எடுத்தாச்சு, பிறப்பு என்ற குறைபாடு வந்த பிறகு இறப்பு என்ற குறைபாடும் உண்டு. அதே மாதிரி நோய் என்ற குறைபாடும் வயோதிகம் என்ற குறைபாடும் நாம் அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். அதை நாம பக்குவமாக உணரக்கூடிய மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இட் மீன்ஸ் தட் ஒன் நோஸ் how to cut off the attachment to this material world. So இந்த வேதங்களை நாம கற்பதால் நாம எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தின் மேல் இருக்கக்கூடிய பற்றுதலை எவ்வாறு நாம வந்து அதிலிருந்து விடுதலை அடைவது என்பதை நாம வந்து புரிந்து கொள்கின்றோம். One who is attracted by ritualistic Vedic formulas, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து வீட்டுல இந்த பூஜை பண்ணணும் அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சுண்டு பக்தியோட செய்தால் தட் இஸ் நோ ப்ராப்ளம். ஆனா இந்த பூஜை செய்தா இது நிவர்த்தி, இந்த பூஜை செய்தால் அது நிவர்த்தி அப்படின்னு நினைச்சுண்டு செய்யக்கூடாது. ஸோ தட் இஸ் ராங். ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு அந்த ஹோமங்களையோ அதெல்லாம் செய்யக்கூடாது. இட் ஷுட் பி ஃபார் த லோக கல்யாணத்திற்காக நினைத்து கொண்டு செய்ய வேண்டும். ஆனா வேதங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே நம்மளுடைய ஆதாயங்களுக்காக நாம பாத்தீங்கன்னாக்கா உபயோகப்படுத்துகின்றோம். அண்ட் இஸ் ஜஸ்ட் அட்ராக்டட் பை த பியூட்டிஃபுல் கிரீன் லீவ்ஸ் ஆஃப் த banyan tree and does not know the purpose of the Veda. வேதங்கள் எல்லாமே நம்மள எல்லாருமே லிபரேஷனுக்காக இருக்கக்கூடிய மார்க்கத்தை தான் நமக்கு வழங்குகிறது. ஆனால் நாம வந்து இந்த செயல் செய்வதால் நமக்கு இது கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ்ல நம்மள நாம வந்து ஈடுபடுத்தி கொள்கின்றோம். அதுதான் வந்து ரிச்சுவலிஸ்டிக் வேதிக் ஃபார்முலாஸ்ன்னா நாம செய்யக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ஹோமங்கள் செய்கின்றோம் வீட்டுல. ஆனா அதுல வந்து ஹோமாஸ் வில் ஆல்வேஸ் பியூரிஃபை, நம்மளையும் ஆத்ம சுத்தி வழங்கும். அதுக்காக நம்ம வந்து வீட்டுல ஒரு பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்யணும், பகவானுக்கு பக்தி செய்யணும். அதே மாதிரி நம்ம ஹிருதயத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆன்ம அந்த உணவு கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரிச்சுவல் செய்யறதுனால்தான். அதை தவிர்த்து நாம இந்த ஹோமம் செய்தால் இது கிடைக்கும் நினைச்சுட்டு நாம செய்யக்கூடாது. சோ அப்ப வேதங்களுடைய நோக்கமே அங்க வந்து டிஃபீட் ஆயிடுறது ஆக்சுவலி. எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசோர்த்வம் பிரசுதாஸ்தஸ்ய சாஹா குண பிரவృத்தா விஷய பிரவாலாஹ அதஸ்ச மூலான்யனு சந்ததானி கர்மானுபந்தினி மனுஷ்யலோகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த செகண்ட் பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் ஸ்லோகம் என்ன சொல்றது? மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் எ ட்ரீ நரிஷ்டு பை 3 modes. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களால் பாத்தீங்கன்னாக்கா ஆனது இந்த பௌதீக இயற்கை. சோ அந்த 3 குணங்களுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐ திங்க் விஜய் நாராயணி மாதாஜி கை உயர்த்துங்க. உங்களை நான் வந்து கோஹோஸ்ட் பண்றேன். சோ தட் நீங்க அன்மியூட் பண்ணி வாசிச்சுட்டு மறுபடியும் மியூட் பண்ணிக்கலாம். எஸ், தேங்க்யூ. பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய வருது. ஸோ இந்த பௌதீக இயற்கை பாத்தீங்கன்னாக்கா இஸ் எ ட்ரீ, அது ஒரு மரம். அதாவது நம்ம ஆலமரத்தோட தான் நம்ம வந்து இந்த இது கம்பேர் பண்றோம். அந்த ஆலமரத்துல தான் அனைத்து ஜீவராசிகளும், இந்த பௌதீக இயற்கையில எல்லா ஜீவராசிகள் இருப்பது போல இங்க எல்லா குணங்களுடைய ஜீவராசிகளும் இந்த இடத்துல இருக்கு. நரிஷ்டு பை 3 modes, 3 குணங்களாலும், அண்ட் ஃப்ரூட்டிவ் ஆக்ட்ஸ், அதாவது பலன் நோக்கு செயல்களால். டிஃபரண்ட் ஸ்பீஷீஸ் மேனிஃபெஸ்ட் அக்கார்டிங் டு த ப்ரொபோர்ஷன் ஆஃப் த மோட் இல்லையா?
அதாவது ஒவ்வொரு உயிர் வாழியும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா அதை அவர்கள் வந்து செயல்பாடுகளை வந்து செய்கிறார்கள். அதனுடைய பலன்களையும் அவர்கள் வந்து பெறுகிறார்கள். Sometimes we find that a tract of land is barren for want of sufficient water and sometimes a tract is very green. அதாவது பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிலமானது வறண்டதாகவும் காணப்படுகின்றது, அதே சமயத்துல செழுமையாகவும் காணப்படுகின்றது. ஏனென்றால் அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்றவாறு. சோ அதாவது இலையுதிர் காலத்துல பாத்தீங்கன்னாக்கா வறண்ட காலமாக காணப்படும், வெயில் காலத்திலயும் சரி. அதே வந்து வசந்த காலம் வரும்பொழுது மழை இதெல்லாம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா மழை காலத்துல வந்து நல்ல கிரீனரியை வந்து நம்மளால பார்க்க முடிகின்றது. Similarly, where a particular mode of material nature are proportionally greater in quantity, the different species of life are manifested accordingly. So ஒரு உயிர்வாழி ஆனது பாத்தீங்கன்னா உயிர்வாழி என்ன செய்கின்றான் என்றால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்திற்கு அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐக்கியமாகின்றான். அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களும் சரி, அவனுடைய உணர்வுகளால வந்து ஒரு விதமான உடலை அவன் தரிக்கும் பொழுது அதற்கேற்ற கர்மங்களையும் அவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் ஒண்ணு சத்துவகுணத்துல இருக்கலாம், இல்ல ரஜோகுணத்துல இருக்கலாம், இல்லைன்னா தாம்சிக் நேச்சர்ல இருக்கலாம். இந்த 3 குணங்கள்ல ஒண்ணுத்துல அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்ந்தவனாக வந்து தட் இஸ் ஒன்லி விசிபிள் மேனிஃபெஸ்டேட்னாக்கா அவன் அந்த குணத்தில் தோன்றுகின்றான் அப்படிங்கறத வந்து சொல்றான். அதாவது அடுத்தவர்களுக்கு வந்து அவனால அந்த மாதிரி குணாதிசயத்துல வந்து காணப்படுகின்றான். சோ ஒருவர் வந்து இந்த குணாதிசயத்துல காணப்படுகின்றார் என்றால் அவர் அந்த அவருடைய நடத்தை, சுபாவம், அவருடைய பேச்சு அதை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். சோ இந்த 3 குணங்கள், சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க சாந்தமாக இருப்பார்கள், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களை நாம திருப்தி செய்யவே முடியாது. எவ்வளவு கொடுத்தாலும் அவர்களுடைய ஆசை என்பது நம்மளால கண்டிப்பாக கோபம் இது எல்லாமே உண்டு. தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சரியா தவறா என்பதை அவர்களால கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி அவர்கள் செய்யக்கூடிய தவறு அவர்களுக்கே வந்து தீமை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதும் அவர்களால் உணர முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பார்கள். So the branches of this tree extend downward and upward. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா மேலும் கீழும் விரிந்திருக்கின்றது. எது ஆலமரத்தினுடைய கிளைகள் மேல் நோக்கி செல்வது பாத்தீங்கன்னாக்கா ஒரே நோக்கத்தோட பாத்தீங்கன்னாக்கா விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றது. அதே கீழ் நோக்கி அந்த கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில வந்து பிறக்கக்கூடிய அத்தகைய செயல்கள் செய்பவர்களை அவர்களுடைய வாழ்நிலையை வந்து குறிக்கின்றது. nourished by 3 modes of nature. The twigs are the objects of the senses. அதாவது சிறு சிறு அந்த கிளைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது இந்த புலன்களுடைய செயலுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. that this tree has roots going down. அதாவது அதனுடைய விழுதுகள் எல்லாமே கீழே தான் போகும். and these are bound to the fruitive actions of the human society. அதாவது ஒரு உயிர் வாழியினுடைய பலநோக்கு செயல்களுக்கு இது பாத்தீங்கன்னாக்கா ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ கிளைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே கீழ் நோக்கி செல்லக்கூடிய கிளைகள் எல்லாமே ஒரு உயிர் வாழியினுடைய அதாவது பாத்தீங்கன்னா இந்த பௌதீக இயற்கையில் இருக்கும் பொழுது அவனுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு அவன் பலநோக்கு செயல்களை செய்தால் அதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ இது வந்து ரஜோகுணத்தினுடைய இயல்பு. சோ அதுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இது வேர்கள். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பேனியன் ட்ரீ இது பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகத்தில் இருக்கக்கூடிய பேனியன் ட்ரீ. சோ இந்த விரிஜாறு வரை கடந்து அதனுடைய பிம்பமாகத்தான் இந்த பிரபஞ்சத்துல தலைக்கீழாக நம்ம நேரவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க அதாவது நின்றுட்டு இருக்க மாதிரிதான் இருக்கும். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அது நம்மளுடைய அதாவது ஆன்மீக உலகத்தில் இருந்த அந்த ஆலமரத்தினுடைய பிம்பத்தை தான் நாம் இங்க பார்க்கின்றோம் என்பதை இங்கே வந்து இந்த அத்தியாயத்துல பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். சோ நரிஷ்மெண்ட் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாழ்நிலையினுடைய அவருடைய உயர்வான நிலை அது எதோட பாத்தீங்கன்னா 3 குணங்களால வந்து நாம வந்து நிர்ணயிக்கின்றோம். சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். லிவிங் என்டிட்டி இன்வால்வ்மெண்ட் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர்வாழினுடைய அவனுடைய அதாவது இயல்பினால் அவன் என்ன செயல்பாடுல அவன் ஈடுபட்டு இருக்கின்றான் என்பதை பத்தி பாத்தீங்கன்னாக்கா ஹாப்ஸ் ஃப்ரம் அதாவது ஒருவன் வந்து பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டிருக்கிறான் என்றால் ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு எவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரங்கு கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மரத்துல குரங்கு இருக்கு, அந்த குரங்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவிண்டே இருக்கும். அதே மாதிரிதான் மனிதனும் பாத்தீங்கன்னாக்கா ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை வந்து தரித்து கொண்டே இருக்கின்றான். தட் இஸ் கால்ட் அஸ் a transmigration. So upside up is down and down is up. Can't see how far the tree is. அதாவது இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு தூரத்துக்கு பரவி இருக்கின்றது என்பது நம்மளால கண்டிப்பாக சொல்லவே முடியாது.
ஸோ அகலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு தான் அப்ராக்சிமேட்டா சொல்லணும். ஆனா விழுதுகள் பாத்தீங்கன்னாலும் சரி, அதனுடைய வேர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு தூரத்துக்கு சென்றிருக்கு, ஆழம் அகலம் அப்படின்லாம் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. எக்ஸ்டென்ஸ் அண்ட் வேர் இட் எண்ட்ஸ், எங்கே தொடங்கி இருக்கின்றது, எங்கே முடிகின்றது, இது கண்டிப்பாக நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதோட பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே பாத்தீங்கன்னா தர்ம அர்த்த காம மோக்ஷ, அதாவது பலநோக்கு செயல்கள். நம்ம வந்து கோயிலுக்கு போனா கூட இந்த சங்கல்பத்தப்போ வரும் தர்ம அர்த்த காம மோக்ஷன்னு சொல்லுவாங்க. தர்மா என்றால் பாத்தீங்கன்னாக்கா விடுதலைக்கான சாரி, தர்ம என்றால் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி காம மீன்ஸ் தர்ம அர்த்த, நெக்ஸ்ட் வந்து அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ரஜோகுணத்தினுடைய செயல்பாடுகள். காம என்றால் தாம்சிக் நேச்சருடைய செயல்பாடுகள். அதே மாதிரி மோக்ஷ என்றால் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பவர்களுடைய செயல்பாடுகளை குறிக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மரத்தை வச்சுதான் நம்ம வந்து இங்க பிரம்மர் உட்கார்ந்து இருக்காரு. இந்த லிபரேஷன் மோடுனாக்கா இந்த 3 குணங்களை தாண்டிதான், இந்த விஜாரிவரை தாண்டிதான் நம்ம அந்த பக்கம் போக முடியும். சோ அது இந்த 3 குணங்கள் இருந்தா இந்த மரத்திலேயே தான் நம்ம சுத்தின்னு இருப்போம். அது அப்படின்னா இந்த உலகத்திலேயே நம்ம சுத்தி திரும்பி திரும்பி வந்துட்டே இருப்போம்னு அர்த்தம். ரிஃப்ளெக்ஷன் ஆன் டிசையர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுடைய ஆசைகளுடைய பிம்பம் தான் நாம வந்து இந்த மரத்தின் ரூபத்துல நம்ம காண்கின்றோம். சோ அதனுடைய வேர்கள் பாத்தீங்கன்னாக்கா த ரியல் ரூட்ஸ் கோஸ் அப்வர்ட், பிரம்மலோகத்திற்கு வரை செல்கின்றது. செகண்டரி ரூட் வந்து பாத்தீங்கன்னா க்ரோஸ் டுவர்ட்ஸ் த பூலோகம் வரைக்கும், கீழே வரைக்கும். அடுத்து வந்து அட்டாச்மெண்ட் அண்ட் அவர்ஷன் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய பற்றுதல், அதுக்கப்புறம் ஆர்வம், பவுண்ட் பை த பிரான்ச்சஸ், அதாவது பாத்தீங்கன்னா அப்பர் அண்ட் லோயர் பிளானட். நம்ம எப்பயுமே திரும்பி இந்த மேல் உலகம் கீழ் உலகத்திற்கு வந்துட்டே தான், இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவோம், மீண்டும் இந்த உலகத்துல பிறவி எடுப்போம். இந்த சக்கரம் வந்து சுத்திக்கிட்டே தான் இருக்கும். சோ இலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ட்ரிக்ஸ் சிறு சிறு கிளைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. டிப்ஸ் அதாவது நுனிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிளை இருக்குன்னா அதனுடைய நுனி பாத்தீங்கன்னாக்கா அது வந்து புலன்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ புலன்களின் செயல்கள் எப்படி இருக்கும்னாக்கா அந்த கிளை வந்து எவ்வாறு வளர்ந்து கொண்டு செல்கின்றதோ அதே மாதிரிதான் அந்த புலன்களின் செயல்களும் வந்து வளர்ந்து கொண்டே செல்லும். அதை நம்ம வந்து மனம் போன போக்குல விட்டோம்னா அதனுடைய வளர்ச்சி அப்படிதான் இருக்கும். அதற்கேற்ற கர்மங்களை தான் நாம் செய்வோம். அதனுடைய பலன்களும் நமக்கு பந்தனத்துக்கு உட்படுகின்றது. நாமளும் அதற்கு அனுபவித்துதான் ஆக வேண்டும். சோ ஃபைண்ட் ஒன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல இருந்து நம்ம வந்து வரணும்னாக்கா, அதாவது பற்றின்மை என்னும் ஆயுதத்தால நம்ம வந்து அந்த மரத்தை வந்து வெட்டி சாய்க்கணும். அது எவ்வாறு செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 3 வழிகள். ஒன்னு வந்து ஃபைண்ட் ஒன் இஸ் நாலேஜ், அதாவது ஒரு குருவை அணுக வேண்டும். ஹியர் ப்ராப்பர்லி ஃப்ரம் ஹிம், அவரிடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பணிவன்போடு நம்ம வந்து கேள்விகளை கேட்டு ஞானத்தை நம்ம வந்து பெறணும். ஸோ அபவுட் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் லார்ட் அண்ட் த லிவிங் என்டிட்டி, இந்த உயிர் வாழிக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன என்பதை வந்து நாம கேட்கணும். சரண்டர் டு த லார்ட், பகவானுக்கு நம்மளே நாம வந்து நம்ம சமர்ப்பித்துக் கொள்ளணும். த்ரூ த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். சோ அதாவது அடியேனுக்கு அடியேனாக, தாசனுக்கு தாசனாக நம்மளை நாம சமர்ப்பணம் செய்யணும். சோ நாம ஒரு குருவுக்கு சமர்ப்பணமானால் குரு நம்மளுடைய மோட்சத்திற்கான மார்க்கத்தை அவரே அது நம்ம டென்ஷனே கிடையாது, அவர் டென்ஷன் ஆயிடும். ஏன்னா நம்மளுடைய அந்த பக்தியை வந்து அவர் வந்து மெச்சிக்கும் பொழுது கண்டிப்பா இந்த உயிர்வாடி இந்த பிரபஞ்சத்திலிருந்து இவனுக்கு விடுதலை அளிக்கக்கூடிய மார்க்கத்திற்கு அவர் கண்டிப்பாக வந்து அருள் புரிகிறார். அதற்கான மார்க்கத்தையும் அவரும் வழங்குவார். சோ பிகாஸ் he is the representative of the God. சோ கடவுளை நம்ம நேர்ல பார்க்கலனாலும் குருவினுடைய அந்த அவருடைய ரூபத்தில் நாம வந்து காண்கின்றோம். நோ ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் தட் he is lord of material nature and not in illusion. அதாவது பாத்தீங்கன்னா எந்த ஒரு போலியான அகங்காரமும் பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடாது. அண்ட் we have to fully surrender. சோ அகங்காரத்தை நாம கண்டிப்பாக விட வேண்டும். சோ இந்த பௌதிக இயற்கையிலிருந்து நம்ம வந்து மோட்சம் அடையணும்னாக்கா கண்டிப்பாக அகங்காரத்தை நாம விடணும். தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி ஆஃப் த மெட்டீரியல் நேச்சர், இல்லையா? பகவானிடத்தில் பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள், பஞ்சபூதங்கள், அதோட மனசு, அதோட பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், அதோட சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா அகங்காரம், இது 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 8ம் சேர்ந்துதான் பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள் என்று நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதுக்கு அட்டைன்ஸ் த 8, இந்த மேல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பாயிண்ட் ஃபுல்ஃபில் பண்ணாலே நம்ம பகவானுடைய இடத்தை நாம சேர்கின் கோ பேக் டு காட் ஹெட் வந்து ஆறாம நம்ம போய் சேரக்கூடிய மார்க்கத்தை வந்து பரமாத்மாவும் உள்ளுக்குள்ள நமக்கு வழி நடத்துவார். அதே மாதிரி குருவனுடைய மார்க்கத்திலிருந்து நமக்கு வந்து வழி நடத்துதல் கிடைக்கும். கிவ் அப் த ஃபால்ஸ் அசோசியேஷன் அப்படின்னாக்கா போலியான அந்த, அதாவது
நாம எல்லாருமே சாது சங்கங்களோட தான் இணைந்திருக்கணும். அதாவது சத்துனாலக அப்படின்னாக்கா உண்மையான பக்தர்களோடு இணைந்திருக்க வேண்டும். சோ போலியான மனிதர்களோடு நாம் இணைந்திருந்தால் அவர்களுடைய சுபாவம் நமக்கு ஒட்டிக்கும். கண்டிப்பாக நாம எந்த இடத்துல சேர்க்கை செய்கின்றோமோ அந்த குணாதிசயம் நமக்கு கண்டிப்பாக வரும். நாம யாரோட பழகுறோமோ அவருடைய குணாதிசயங்கள் நமக்கு கண்டிப்பாக மெஜாரிட்டியா நம்ம எங்க டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ அவருடைய குணாதிசயங்கள் நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ ஃப்ரீ ஃப்ரம் டிவாலிட்டிஸ், இருமையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில வரணும். ஸோ அதுக்கு குருனுடைய அருளும் கடவுளுடைய அருளும் நமக்கு தேவை. ஸோ ஈவன் வித் ஃபேமிலியில பாத்தீங்கன்னா கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் இல்லையா, திருமணம் ஆகும்பொழுது ஒரு ப்ராக்டிக்கலாவே நாம் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய குணாதிசயம் பாத்தீங்கன்னாக்கா இருவருக்கும் காமனான ஃபியூ குவாலிட்டிஸ் இருக்கலாம். ஆனா இருவருக்குமே டிஃபரன்ஸ் கண்டிப்பாக உண்டு. ஒவ்வொருவருடைய பார்க்கக்கூடிய விதமும் சரி, அவர்கள் செயல்படக்கூடிய விதமும் அவருடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா காமனான சில குவாலிட்டிஸ் அந்த நேச்சர் இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா எதர் ஹஸ்பண்ட் வில் ஃபாலோ த வைஃப்ஸ் குவாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து செல்லக்கூடிய மார்க்கமும் உண்டு. சில பேர் ஹஸ்பண்ட் அவருடைய குவாலிட்டிஸை வந்து எடுத்து செல்லக்கூடிய மார்க்கமும் உண்டு. ஏதோ ஒருத்தருடைய குணாதிசயத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடுவாங்க காலப்போக்கில். தட் இஸ் பியூர்லி பிகாஸ் நம்மளுடைய அசோசியேஷன் தான். ஸோ நாம வந்து வீட்டுல வந்து சில பேர் பாத்தீங்கன்னாக்கா கல்யாணம் ஆகும்பொழுது அவன் அப்படி இல்லப்பா அப்புறம் மாறிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது பிகாஸ் ஆஃப் அது அவர் மாறவில்லை, அந்த குணாதிசயங்களோடையே அவர் பழகி அவர் வந்து மாற்றப்பட்டார் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ நாம வந்து எதனால அந்த மாற்றம் உண்டாகிறது என்றால் நாம கூட அந்த நிலையில இருந்தா கண்டிப்பா நாம கூட அதே மாற்றத்தை தான் அடைவோம். சோ அதனால அவரை நாம வந்து குற்றம் சொல்லவே முடியாது. சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 1 and 2 ரியல் ரூட்ஸ், இது சம்மரி. இது சோ நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல ரியல் ரூட் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இது ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்துட்டோம். சப்சிடரி ரூட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அதாவது வேர்கள் பாத்தீங்கன்னாக்கா அது எதனோட ஒப்பிடப்பட்டிருக்குது என்ற அட்டாச்மெண்ட்ஸ் அண்ட் அவர்ஷன்ஸ், அதாவது பேரவா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பற்றோடு இருக்கக்கூடிய தன்மைக்கு which are the by products of different varieties of suffering and sense enjoyment இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அட்டாச்மெண்ட் வருது. அதுக்காக பக்தி செய்யறோம், பகவான் கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து அதுல இருந்து வெளியே வரணும்னு கேட்கிறோம். சஃபரிங் இருக்கும் பொழுதும் நம்ம கடவுள் கிட்ட தான் போகிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கும்போது என்ன பண்றோம், தவறான செயல்களில் நாம் ஈடுபடுத்தி இந்த புலன்களை வந்து அடிமையாக்கி பாவ காரியங்களுக்கு நாம எடுத்துட்டு போறோம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உபவேர்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. டெண்டன்சிஸ் டுவர்ட்ஸ் பியட்டி அண்ட் இம்பயட்டி ஆர் கன்சிடர்ட் டு டெவலப் ஃப்ரம் தீஸ் செகண்டரி ரூட்ஸ் ஒன்லி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பயஸ் அண்ட் இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் எது செய்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ செகண்டரி ரூட்ஸ்ல இருந்து தான் அது வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. பிரான்ச்சஸ் பாத்தீங்கன்னாக்கா அப்பர் அண்ட் லோவர், அதாவது நமக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா 6 லோகங்கள் இருக்கு, நமக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா 7 லோகங்கள் இருக்கு இல்லையா. 14 லோகங்கள் ஒரு அண்டத்துல இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து பிரான்ச்சஸுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. நாம வந்து நன்மையான காரியங்கள் செய்து சத்துவகுணத்தில் மேல போனாக்கா பிரம்மலோகம் அல்லது சத்தியலோகத்திற்கு செல்கின்றோம். அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா வைகுண்டத்தை அடைகின்றோம். இல்லை என்றால் இதே பூமியில வந்து நம்ம பிறவி எடுக்கின்றோம். அது யாருன்னா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள். அதே பலன் நோக்கம் இருக்கக்கூடிய அதே குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா பிறவி எடுக்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த தாம்சிக் நேச்சர் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா விலங்கு இனத்திலையும் சரி, இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கும் அவர்கள் நிரந்தரமாக பகவான் தள்ளி விட்டுறார். அதுக்கப்புறம் வேரியஸ் மேனிஃபெஸ்டேஷன், அதுதான் நான் வந்து இங்க சொல்லியிருக்கேன். ஸோ லோயர் பார்ட்ஸ் ஆஃப் த பிரான்ச்சஸ் ஆர் ஹியூமன் பீயிங்ஸ், அனிமல்ஸ், ஹார்சஸ், இதெல்லாமே வந்து நமக்கு கீழ் உலகங்கள். கந்தர்வர்கள், அதுக்கப்புறம் ஹையர் ஸ்பீஷிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தேவர்களாக பிறக்கக்கூடிய அந்த இது வந்து இந்த தேவ உலகங்களுக்கு செல்லும் பொழுது கிடைக்கின்றது. கிரீன் லீவ்ஸ் பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்கள், ட்விக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சப்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பேசும்போது சப்தம் வருது, காதால அதை கேட்கின்றோம். சோ கேட்டல் என்பது காதால, கண்ணால பார்க்கின்றோம், வாயால பேசுதல். சோ இந்த மாதிரி செயல்பாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்களாக நாம கருதுகின்றோம். அதே மாதிரி டிப்ஸ், அதோடைய நுனி பகுதிகள், அதாவது ஒரு கிளையினுடைய நுனிப்பகுதி பாத்தீங்கன்னாக்கா புலன்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது, அதாவது ஞானேந்திரியங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா கர்மா ஆஃப் ஜீவா. சோ பழங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஜீவனுடைய கர்மங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அந்த மரத்துல ஆலமரத்தினுடைய பழங்கள் எல்லாம் எதுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது? சோ ஒரு ஜீவாத்மாவுடைய அவன் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அவன் தர்மமான கர்மம் செய்யலாம்,
அவன் வந்து அர்த்தமான கர்மமும் செய்யலாம், இல்லை காமமான கர்மம் செய்யலாம், இல்லை மோட்சத்துக்கான கர்மமும் செய்யலாம் இல்லையா. விடுதலை 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடிய செயல்கள் எல்லாமே மோட்சத்துக்கான கர்மங்கள். ஒருத்தர் வந்து சத்துவகுணத்துல இருந்தா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தர்மமான கர்மங்களை செய்கிறார்கள். ஒருத்தர் வந்து ரஜோகுணத்துல இருந்தால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராவல்களுடைய, அதாவது பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அது அர்த்தம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்களுக்கான கர்மங்கள். அதே மாதிரி காமம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து நன்மையா தீமையா என்பதே அவர்களுக்கே புரியாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேட்னஸ், ஃபூலிஷ்னஸ், அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே முட்டாள்தனமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறது தான் இது லிவிங் என்டிட்டிஸ் இன்வால்மெண்ட். பாத்தீங்கன்னாக்கா ஹாப்ஸ் எவ்வாறு என்றால் ஒரு கிளையிலிருந்து ஒரு கிளைக்கு நம்ம தாவரம் இல்லையா, அதே மாதிரிதான் அவன் ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை அவன் தேடுகின்றான். ஸோ can't we see how far the tree extends? அதாவது நம்மளால வந்து அந்த மரம் வந்து எந்த அளவுக்கு பரவி இருக்கின்றது என்று நமக்கு தெரியாது. அது எங்கே தொடங்கி இருக்கின்றது, எங்கே முடியும், இதெல்லாம் நமக்கு தெரியாது. Although living entities are the eternal fragmental parts of Krishna, they are struggling with the senses. அது 7வது ஸ்லோகத்துல. நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் தான். ஆனால் இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு தான் இருக்கும். எஸ் விஜய் நாராயணி மாதாஜி 3rd and 4th ஸ்லோகம் வாசிங்க. Hare Krishna Mataji. Yes. Na roopamasyeja tado balapyade nando na sadirna cha samvridishta asvattam yena suviduda moolam asanga shastrena drudena siktva tadaga padam tat parimakidavyam yasmin kadana nivardhandi bhuyaga tam eva sadyam purusham prabhatye yada pravritti prasudha purani. Hare Krishna Mataji. எஸ், இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, இதனுடைய உண்மையான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மரத்தினுடைய உண்மையான ரூபம் வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கு. ரியல் ஃபார்ம் ஆஃப் திஸ் ட்ரீ cannot be perceived in this world. இந்த பிரபஞ்சத்துல இதனுடைய உண்மையான ரூபத்தை நாம காண முடியாது. no one can understand where it ends. யாராலுமே இது வந்து புரிந்து கொள்ள முடியாது. எங்கே இது முடிகின்றது, எங்கே இது தொடங்கிறது, எங்கே இதனுடைய அஸ்திவாரம், இது எல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா. பட் வித் டிட்டர்மினேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உறுதியான மனதோட பாத்தீங்கன்னாக்கா ஒன் மஸ்ட் கட் டவுன் திஸ் ட்ரீ. இந்த ஆசை என்னும் இந்த மரத்தை வந்து நாம வந்து வேரோட வெட்டி சாய்க்கணும். எந்த ஆயுதத்தால் என்றால் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் நாம் இதை வெட்டி சாய்க்கணும். ஸோ டூயிங் ஒன் மஸ்ட் சீக் த பிளேஸ். ஸோ அவ்வாறு செய்வதால் பாத்தீங்கன்னாக்கா அவர் எங்கே சென்றால் மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் திரும்பி வரமாட்டார்களோ அந்த இடத்தை நாடி, அந்த பரம புருஷரை நாடி பாத்தீங்கன்னாக்கா எங்கிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ அவருக்கு நாம வந்து சரணாகதி அடைய வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா we should surrender ourselves. ஆனா சரணாகதி என்பது என்றால் மனது கொள்ளக்கூடிய நிலை. அது வந்து கால்ல போய் நம்ம வந்து சாட்சாங்கமா விழுந்துறது செயல் கிடையாது, பிசிக்கல் ஆக்ஷன் கிடையாது. நம்ம மனசுல பக்தி இருந்தா மட்டும்தான் பகவானுக்கு சரணாகதி அடைய முடியும். ஸோ அதுதான் மனம் கொள்ளக்கூடிய நிலை. அந்த நிலையை நாம வந்து பக்தி ஒன்னுத்தினால மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ஸோ ஒன் மஸ்ட் சீக் தட் பிளேஸ் ஃப்ரம் விச், அதாவது அந்த இடத்தை நாடி, ஹேவிங் ஒன்ஸ் கான், அந்த இடத்துக்கு சென்ற பிறகு ஒன் நெவர் ரிட்டர்ன்ஸ், இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி வருவது கிடையாது. அண்ட் தேர் சரண்டர் டு தட் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், அதாவது அந்த பகவானுடைய உயர்ந்த ஆளுமைக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம் பக்தி மார்க்கத்துல போய் நாம அவருக்கு நம்மளுடைய சமர்ப்பணத்தை நாம செய்ய வேண்டும். ஃப்ரம் ஹூம் எவ்ரிதிங் ஹஸ் பிகன், எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் இருந்தே தோன்றியது இல்லையா. ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம். ஈஸ்வர அப்படின்னாலே, ஈஸ்வர மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர். ஸோ பரம பரா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா த ஆன்மீகத்தன்மை பர. ஸோ ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக இஸ் சத் சித் அண்ட் ஆனந்த நிலை. இந்த 3 நிலைகளிலுமே பாத்தீங்கன்னா இருப்பவர் அந்த ரூபத்தோட. ஸோ ஆனந்த் சர்வ அநாதிராதிர் கோவிந்தக, அநாதி காலத்திலிருந்தே இருந்தவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்துக்குமே வந்து முதன்மையானவர், அனைத்தையுமே படைத்தவரும் அவர் தான். ஸோ எல்லாம் அவரிடம் இருந்துதான் தோன்றியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுவும் பாத்தீங்கன்னாக்கா இந்த 4th ஸ்லோகத்துல நமக்கு தெரியுது. அண்ட் இன் ஹூம் எவ்ரிதிங் இஸ் அபைடிங் சின்ஸ் டைம் இம்மெமோரியல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு
புலப்படாத காலத்திலிருந்தே நம்ம கண்களுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஞானத்தை கொண்டு எவ்வளவு காலமாக இது இருக்கின்றது என்று நம்மளால எவாலுவேஷன் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. இந்த பிரபஞ்ச தோற்றம் வந்து எவ்வாறானது, எப்பொழுது படைக்கப்பட்டது, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா காலங்காலமா இருந்துட்டே இருக்கு. ஆனா இது எல்லாமே படைத்தது அவர்தான் என்பதை அவருக்கு நாம கண்டிப்பாக நம்மளை நாம சமர்ப்பிக்கணும். சோ சமர்ப்பித்தல் என்பது மனத்துல நம்ம பக்தியை வந்து ஏற்படுத்தி கொள்ளும். சோ பக்தியை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பகவானிடத்தில் மனதை நாம வந்து லயிக்கணும். நம்முடைய ஆழ் மனசுல அவருக்கான நாமங்களும் சரி, அவரை பற்றிய ரூபமும் நாம வந்து ஆழ் மனசுல பதிய வச்சுக்கணும். சோ அவ்வாறு பாத்தீங்க நிலை கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளையே அறியாமல் நம்முடைய மனசு பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பக்தியில வந்து எடுத்துட்டு போயிடும். சோ அவ்வாறு செய்யக்கூடிய செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆத்ம சுத்தியை ஏற்படுத்தும். நாம யார் என்பதை உணரத்துக்கான மார்க்கத்தை கொடுக்கும். நாம எங்கே இருந்து வந்தோம், எங்கே செல்ல வேண்டும், இதை எல்லாம் நாமளே உணரக்கூடிய அந்த தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒருவருக்கு நன்மையான ஒரு செயலாக அது ஆகும். இது நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிமிஷம். ஸோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா ரியல் ஃபார்ம் ஆஃப் த ட்ரீ கெனாட் பி, அது ஆல்ரெடி சொன்னதுதான். இங்க the tree is not real but reflection of the tree. இந்த லோகத்துல இருக்கிறது வந்து பிம்பம். impossible to fully understand இல்லையா? நம்மளால அந்த உண்மையான மரத்தை புரிந்து கொள்ள முடியாது. அங்கே சென்றால் மட்டும்தான் அந்த மரத்தை நாம என்னன்னு புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால இந்த மரத்தை நாம வந்து பற்றினுமே என்னும் ஆயுதத்தால வெட்டி சாகினோம். ஸோ அதனுடைய ரிசல்ட் இல்லைனாக்கா தென் அதனுடைய அவுட்கம் என்னவா இருக்கும்னா நாம வந்து மோட்சகதியை அடைகின்றோம் என்பதுதான் இந்த 4 ஸ்லோகத்திலே நம்ம வந்து பார்த்திருக்கிறது. ஸோ why a real form of the tree cannot be understood, எதனால நம்மள புரிந்து கொள்ள முடியாது என்றால் அதனுடைய ரூட் பாத்தீங்கன்னாக்கா தலைகீழாக, அதாவது விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கிய வேர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதனுடைய விரிவாக்கம் வந்து எங்கே முடிகின்றது என்று நமக்கு தெரியாது இல்லையா? அதே மாதிரிதான் இந்த பௌதிக பந்தமும் எங்கே முடியும் என்று நமக்கு தெரியாது. நம்மளுடைய கர்மங்கள், நாம் எவ்வளவு கர்மங்கள் செய்திருக்கோம்னு தெரியாது. அது நல்ல கர்மமா இல்ல கெட்ட கர்மமான்றும் தெரியாது. பகவான் கணக்குல பாத்தீங்கன்னாக்கா எழுதி வச்சிருக்காரு. அதற்கேற்ற பலன்களை நாம வந்து அடைந்து தான் ஆக வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹவு டு ஃபைண்ட் அவுட் த காஸ், அதனுடைய காஸ் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனாக்கா, அதாவது ஃபாதர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பிரம்மரே வந்து தாத்தா தான் இல்லையா? அவருக்கு அப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம வந்து கொள்ளு தாத்தா அந்த இதுல வந்து எடுத்துக்கிறோம் நம்ம வந்து. சோ அந்த பிரம்மலோகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க செல்கின்றது? பிரம்மலோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கர்ப்போதயாக்ஷ் விஷ்ணுனுடைய நாபிலிருந்து தான் வருகின்றது இல்லையா? சோ அவரும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய விரிவங்கங்கள், 2வது புருஷ அவதாரம் இல்லையா? சோ ஒரிஜின் வந்து எங்க இருந்து வருது? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் தான் வருது. அனைத்து காரணங்களுக்கும் காரணம், சர்வகாரிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம சம்ஹிதால பிரம்மரே பாடியிருக்கார் பகவானை பற்றி. வாட் ஆர் த பெனிஃபிட்ஸ் ஆஃப் திஸ் நாலேஜ், இந்த வேதத்தின் இந்த ஞானத்தை பெறுவதால் என்ன நன்மை? கிராஜுவலி பிகம் டிட்டாச்ட், ஒருவர் வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு தங்களை, அந்த பக்குவ நிலைக்கு தங்களை எடுத்து செல்கிறார்கள். கட் ஆஃப் திஸ் கனெக்ஷன், அதுக்கான என்ன வழி என்பதை நாம தெரிந்து கொள்கிறோம். ஆக்சுவலி பிகம் ரியலி சிச்சுவேட்டட் இன் த ரியல் ட்ரீ, பிகம் சிச்சுவேட்டட் இன் த ரியல் ட்ரீ, அதாவது உண்மையான மரத்துல வந்து இருக்க வேண்டிய அந்த இடத்தை நாடி நாம வந்து செல்கிறோம். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் த வேர்ட் அசங்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசங்க சஸ்திரேன தர்திரேனேன சித்வா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வித் டிட்டர்மைன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா திரேன சித்வா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிட்டர்மின் திரேனேனா, அதாவது திடமான மனதுறுதியோட பாத்தீங்கன்னாக்கா ஒன் மஸ்ட் கட் டவுன், அதாவது பாத்தீங்கன்னா சஸ்திரேனா ஆயுதத்தால, அதாவது சித்தையா கட் பண்ணிக்கணும் நம்ம ஸ்ட்ராங்லி த ரூட்டட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழமாக வேரூண்டு இருக்கக்கூடிய அந்த பற்று எண்ணக்கூடிய அந்த மரத்தை வந்து நாம வந்து கண்டிப்பாக வெட்டி சாய்க்க வேண்டும். ஸோ டிட்டாச்மெண்ட் இஸ் த ஒன்லி வே அவுட் டு, அதுக்கு வழிகள் என்னன்னாக்கா ஃபைண்ட் ஒன் ஹூ இஸ் நாலேஜ், குருவை அணுக வேண்டும். அவருக்கு பணிவிடை செய்து அவருக்கு நாம நம்மளை சமர்ப்பித்து அவரிடத்திலிருந்து தான் கேள்விகள் கேட்டு அந்த மார்க்கத்தை நாம வந்து பெற முடியும். அப்பொழுது பகவானுடைய திருநாட்டை சென்று சேர்கின்றோம். எஸ், 5th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. निर्मानमोघाजित संकदोषा अध्यात्म नित्या विनिवृत्त कामाः त्वन्त्वैर् विमुक्ताः सुख दुःख संज्ञैर् गच्छन्त्य मूढाः पदम् अव्ययम् तत्
those who are free from the false prestige, அதாவது பாத்தீங்கன்னாக்கா போலி அகங்காரத்திலிருந்தும் மாயையிலிருந்தும், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி அதாவது நன்மையற்ற அந்த அசோசியேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கம். சங்கம் என்றால் நாம யாரோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக நேரம் செலவிடுகின்றோம், யாரோட நம்ம அசோசியேஷன் ஆகி இருக்கின்றோம், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்ஸ் பத்தி நம்ம சொல்றது. who understands the eternal, அதாவது நித்தியத்தன்மையை யார் ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, and who are done with material lust, இந்த பௌதிக இயற்கையின் மேல் இருக்கக்கூடிய மோகத்தை அதை யார் முழுமையாக அதிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து வெளியே வந்திருக்காங்களோ, one who is free from the dualities, இருமனம் என்னும் அந்த நிலையிலிருந்து யார் ஒருவர் வெளியே வந்திருக்கிறாங்களோ, of dualities, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது happiness and distress. ಸುಷ್ಮಾ ஒரு ನಿಮಿಷಪ್ಪ, ಮಧು ಕಾಲ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಅದು ಏನಂತ ಹೇಳಪ್ಪ. So one who unbewildered actually know how to surrender unto the supreme person, attain to that of the eternal kingdom. That means, so அதாவது அவர்கள் கலங்கமற்ற அந்த மனசோட பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பக்தி செய்யும் பொழுது அவங்களுக்கு எந்த விதமான இந்த மாயையிலிருந்து அவர்கள் விடுபடுகிறார்கள். அவங்களுக்கு குழப்பம், கலக்கம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. they will be coming out of the dualities, அதாவது துன்பம் இன்பம் எல்லா நிலையிலும் ஒரே போலதான், சுக துக்கம் இருந்தாலும் சரி, வெயில் குளிர் எல்லாவற்றிலுமே சீதோஷ நிலையிலும் ஒரே மாதிரியான இது. வெயில் என்பதால் பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக பாத்தீங்கன்னாக்கா அதுல வெயிலா இருந்தாலும் ஒரு தாய் சமைக்கின்றாள் இல்லையா, காலையில எழுந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல அந்த வெயில்ல பாத்தீங்கன்னாக்கா சமையல் செய்வது என்பது காலையில 7-8 மணிக்கு வெரி டஃப் டைம். இருந்தாலும் தாயினுடைய கடமையை கண்டிப்பாக செய்கிறாள். அதே மாதிரி குளிர் காலத்திலயும் பாத்தீங்கன்னா நாம் எல்லாருமே 5 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோம் இல்லையா. சோ அந்த குளிரெல்லாம் நம்ம ஒரு பக்கம் ஒதுக்கி வைக்கிறோம். சோ அது நம்மளுடைய கடமை. சோ அந்த மாதிரி குளிர் வெப்பம் எதுவா இருந்தாலும் நம்மளுடைய கடமைகளை நாம செய்துட்டேதான் இருக்கும் இல்லையா. அதுல நம்ம என்னைக்குமே வெளியே வர்றது கிடையாது. ஏன்னா அதுல எல்லா நிலைகளையுமே நாம அட்ஜஸ்ட் பண்ணி பழகணும்ன்றத நம்மளுடைய மனப்பக்குவத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். அதுல வெறுப்பும் கிடையாது, விருப்பமும் கிடையாது. திஸ் இஸ் அவர் டியூட்டி, வி ஹாவ் டு டூ அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம். know how to surrender unto the supreme person and attain to the eternal kingdom. அவ்வாறு பக்குவ நிலையை அடைபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை சேர்கிறார்கள். ஆனா சில பேர் இருக்காங்க காலையில 8-9 மணி கூட எழ மாட்டாங்க. இது இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ்ல இருந்துதான் இருக்கு. சோ ஏன்னா அவங்களுக்கு காலையில எழுந்து எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஸோ திஸ் அப்கமிங் ஜெனரேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாம் கூட பரவாயில்லன்னு தோணும். அது நம்மளுடைய பிள்ளைகள் ஜெனரேஷன், பேத்திகள் ஜெனரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே கஷ்டமான காலம். ஸோ எல்லாமே நாம அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே we have given the free will for that. ஸோ அவங்க செய்யறதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா we have given, எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு. அதனால நமக்கு நல்லது கெட்டது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு எடுத்துரைப்பதற்கு அந்த பெரியவர்களுடைய அட்வைஸ் நம்ம மிஸ் பண்ணிடுறோம் நம்ம. அதனாலதான் இந்த விளைவுகள் எல்லாமே. ஸோ who will be surrendering to the supreme person, யாரெல்லாம் பகவானுக்கு சரணாகதி அடைவார்கள் அப்படின்னாக்கா நிர்மமா அப்படின்னாக்கா one who is free from the false prestige, அதாவது தற்பெருமை அதுக்கப்புறம் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர்கள் கண்டிப்பாக சரணாகதி அடைவார்கள். மோக free from the illusion, மாயையிலிருந்து விடுதலை அடைந்தவர்கள். ஸோ மாயையிலிருந்து வெளியே வந்தாதான் பக்தியினுடைய வெளிப்பாடு என்ன, அதனுடைய பயன் என்ன, அது எல்லாமே தெரிந்து கொள்ள முடியும். ஜிதா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா போலியான, அதாவது ஃபால்ஸ் அசோசியேஷன் ஆக்சுவலி. ஸோ நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா சாது சங்கத்துலதான் நம்ம இருக்கணும். ஜித்த சங்கத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய சுபாவம் எல்லாம் நமக்கும் வரும். ஆத்யாத்மா நித்திய, அண்டர்ஸ்டாண்ட் ஆத்யாத்மா மீன்ஸ் இந்த உடலுக்கும் மனதுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி, அதாவது இந்த மனசு என்றால் ஆத்மா தான் இங்கே நம்ம சொல்லக்கூடியது. இந்த ஆத்மாவும் உடலும் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய சம்பந்தத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளுவது. சோ நித்யா அப்படின்னாலே பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. இதுல ஆத்மா நித்தியமானது, உடல் அழியக்கூடியது அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடியது. நாம் எல்லாருமே பகவானிடத்திலும் தோன்றிய பின்ன பகுதிகள். துவந்தைவர் விமுக்தக, அதாவது ஃப்ரீடம் ஃப்ரம் த டிவாலிட்டிஸ், இருமனம். எவ்வாறு அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா இரு மனதோடு தான் இருந்தான் இல்லையா. அவனால பாத்தீங்கன்னாக்கா போர் புரிய முடியாததற்கான காரணங்கள் எல்லாம் முதல் அத்தியாயத்துல சொன்னான்.
ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து dualities வந்து நல்லதே கிடையாது. அது வந்து நம்மளுடைய உடலுக்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். நாம ஆன்ம ரூபத்துல எப்பவுமே அழியறது கிடையாது அப்படின்னு ஞான யோகத்திலையும் கர்ம யோகத்திலையும் புத்தி யோகத்திலையும் பகவான் செகண்ட் சாப்டர் ஃபுல்லா அற்புதமான விளக்கங்களை கொடுத்தார். அவருடைய 4 கேள்விகளுக்கும் டன் வித் மெட்டீரியல் லஸ்ட் அண்ட் அன்பிவல் வினி விருத்த காமக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையின் மேல் இருக்கக்கூடிய மோகத்தின் அந்த இதுல இருந்து நாம வெளிப்பட்ட அந்த தன்மை, இப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரணாகதி அடைய முடியும். இந்த இயல்புகளை உடையவர்கள் மட்டும்தான் பகவானிடத்தில் பக்தி கொண்டு தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார்கள். சோ இதுல இந்த மாதிரி குணாதிசயங்களை நாம வந்து கண்டிப்பாக விருத்தி செய்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து புருஷோத்தம யோகம் டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பிரபஞ்சத்திலிருந்து பகவானுடைய லோகத்திற்கு செல்லக்கூடிய அந்த இன்னொரு மார்க்கத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கம் என்ன, அதாவது நம்ம முழுமையாக விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் என்ன என்று தெரிஞ்சு கொள்றதுதான். எஸ், 6th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ந பாசயதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவகக யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பிரபஞ்சம் எப்படிப்பட்டது என்று இந்த ஸ்லோகத்துல நாம தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது அவருடைய இயற்கை, அந்த ஆன்மீகமான இயற்கையினுடைய இயல்புகளை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். அவருடைய இயற்கை பாத்தீங்கன்னாக்கா இயற்கையிலே வந்து பிரகாசமானது, அவரே பிரகாசமானவர் இல்லையா? அவருடைய ரூபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பிரகாசம்தான் பிரம்ம ஜோதி. அதுலதான் தோன்றாத அருவத்தையே வந்து அதுதான் உண்மை, அது மட்டும்தான் உண்மை நினைக்கக்கூடிய அந்த அருவவாதிகள் போய் கலக்கக்கூடிய தன்மை அங்கதான் நடக்கிறது ஆக்சுவலி. சோ அவருடைய எஃப்ளூஜன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அவருடைய உடலில் இருந்து தோன்றக்கூடிய அந்த பிரகாசம், சோ அவரே பிரகாசமானவர், சூரியனை போல பிரகாசமானவர். சோ அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கக்கூடிய லோகங்களும் பாத்தீங்கன்னாக்கா இயற்கையிலேயே பிரகாசம் ஊட்டக்கூடியதாக, அங்கே சூரியனாலேயோ இல்லை சந்திரனாலேயோ அல்லது பாத்தீங்கன்னாக்கா நெருப்பினாலேயோ எந்த இதுவுமே பிரகாசம் ஏற்படுவது கிடையாது. அங்கே சென்றால் இந்த பௌதிக இயற்கைக்கு ஒருவர் திரும்பி வருவதே கிடையாது. அதுதான் வந்து இங்க அற்புதமாக சொல்கிறது. கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சுப்ரீம் லார்ட்ஸ் அபோர்ட், அதாவது அங்க அந்த ஆன்மீக இயற்கை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட பத்தி அதனுடைய இயல்புகளை பற்றி சொல்லப்படுகின்றது. அங்கேயும் தத் தாம பரமம் மம, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாம என்றால் ஸ்தலம், பரமம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா பரா என்றாலே ஸ்பிரிச்சுவல், மம என்னுடைய இயற்கை அப்படிங்கிறது வந்து மம என்றால் பகவானுடைய இயற்கை பற்றி சொல்லப்படுவது. That adobe is not illuminated by sun, moon, fire or electricity, அதாவது பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து அக்னி, சோ அக்னியாலேயோ இல்லை ஒரு சூரியனாலேயோ இல்லை சந்திரனாலேயோ அது வந்து பிரகாசப்படுத்துவது கிடையாது. once attained never returns to this material world, இந்த பௌதிக இயற்கை அவர்கள் வந்து மீண்டும் வருவது கிடையாது. 7th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதா சனாதனா. எஸ், வாசிங்க மாதாஜி. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதக சனாதனக மனசஷ்டா இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா the living entities in this conditioned world, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டுண்ட உலகத்துல இந்த உயிர் வாழிகள் எல்லாருமே மை எட்டர்னல் பிராக்மெண்டல் பார்ட்ஸ், இதே சொல்லிக்கிறேன். மமை வம்சோ ஜீவலோகே, வாம்சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவ லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மமை வாம்சோன்னு சொல்லிட்டு ஜீவபூத சனாதனக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் அப்படிங்கறது வந்து ஜீவபூதா, அதாவது நாம் எல்லாமே இந்த உயிர் வாழிகள் அவர்கிட்ட இருந்து வந்தவங்க மமை வாம்சோன்னு சொல்லிட்டார். டியூ டு கண்டிஷன்டு லைஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட உலகம் இல்லையா, மாயையான உலகம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர் வாழிகள் பாத்தீங்கன்னா மனஹ சஸ்தாந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் இந்த 6 புலன்கள் நமக்கு உண்டு இல்லையா, 5 வந்து ஞானேந்திரியங்கள், அதோட சேர்ந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு ஒண்ணு கொடுத்திருக்காரு பகவான்.
அதுவும் அதாவது மிருகங்களிடத்திலிருந்து நமக்கு வேறுபாடு அது பாத்தீங்கன்னாக்கா இந்த அறிவோட கலந்த அந்த இந்த சூக்ஷ்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த விதமான பண்பு தான். பிரகிருதி ஸ்தானி கர்சதி, அதாவது டியூ டு த கண்டிஷன்ட் லைஃப் they are struggling very hard with the 6 senses which include the mind. மனம் உட்பட 6 புலன்களோட மிகவும் கடினமாக நாம் எல்லாருமே இந்த இடத்துல கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். we are always struggling. ஸோ எல்லாருமே எப்பொழுதுமே நம்ம நித்தியமான சந்தோஷமோ இல்லை நித்தியமான துக்கமோ நம்ம அடைவதே கிடையாது ஆக்சுவலி. ஸோ இது எவ்வாறு என்பதை வாட் இஸ் த ஐடென்டிட்டி ஆஃப் எ லிவிங் என்டிட்டி, ஒரு உயிர் வாழியை நாம் எவ்வாறு அறிந்து கொள்கின்றோம். ஸோ நாம we are all part and parcel of இல்லையா. குய்யா, குய்யதரம், குய்யதமம், இது மூணுமே நம்ம படிச்சிருக்கோம். குய்யா என்றால் ரகசியம். செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர்ல நம்ம ரகசிய அறிவை பற்றி தான் படித்தோம். நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆன்மா. இந்த ஆன்மாவுக்கான இயல்புகள் என்ன? அதாவது காற்றாலும் உலர்த்தப்பட முடியாது, நீராலும் நனைக்கப்பட முடியாது, நெருப்பால எரிக்கவும் பட முடியாது, ஒரு ஆயுதத்தால வெட்டவும் முடியாது. ஸோ இந்த 5 விதமான வாயுக்கள்ல இந்த உடல்ல மிதந்துருக்கு. எவ்வாறு ஒரு தாமரை இலை மேல் நீர்த்துளி ஒட்டாமல் இருக்கின்றதோ அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் இந்த உடலோட கலந்து இருந்தாலும் அது எந்த இதுலயுமே ஒட்டின்னு இருக்கிறது கிடையாது. இட் இஸ் ஆல்வேஸ் ஃப்ளோட்டிங் அப்படிங்கறத நாம ஹிருதயத்துலன்றத நம்ம சொல்றோம். ஸோ நெக்ஸ்ட் குய்யதரம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னாக்கா we are all part and parcel of லார்ட் அப்படிங்கிறது 7th அத்தியாயம் பார்த்திருக்கோம், 8th அத்தியாயம் 9th அத்தியாயம்லயும் சில ஸ்லோகங்கள் எல்லாமே வரது. தட் இஸ் த மோர் குய்யதரம் என்பது த மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதாவது லிவிங் என்டிட்டிஸ் ஆர் எட்டர்னல் பார்ட். எட்டர்னல், that word is very important. நித்தியமானவர்கள், பகவான் நித்தியமானவர். ஸோ அதே மாதிரி அவரிடத்திலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே நித்தியமானவர்கள். எந்த ரூபத்தில்? ஆன்ம ரூபத்தில். we are all part and parcel of him அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்கின்றோம். லிவிங் என்டிட்டிஸ் பிலாங் டு த சுப்ரீம் லார்ட் இன் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். அதாவது நாம இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தப்பட்டவர்கள் கிடையாது. நாம பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நித்திய பத்தர்களாக பிறந்தோம், அஜ்ஞானத்தில் பிறந்தோம். பிறவியே நமக்கு சூத்ர தன்மை தான். சோ நாம பிறவி எடுத்த பிறகு அதாவது பகவானுடைய நம்மளுடைய கர்மங்கள் நல்ல நிலையில இருந்தா நமக்கு மேன்மேலும் முன்னேறி செல்லக்கூடிய மார்க்கத்திற்கு நமக்கு வழி கிடைக்கின்றது. ஸோ லிவிங் என்டிட்டிஸ் பிலாங் டு த சுப்ரீம் லார்ட் இன் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். ஸோ நித்திய பத்தர்களாக இருக்கக்கூடிய நாம் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை நோக்கி நாம பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய இருப்பிடத்தை நோக்கி செல்கின்றோம். ஸோ கரண்ட் பொசிஷன், நம்மளுடைய பொசிஷன் பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட உலகத்துல தான் இருக்கும். we are now struggling. அதனால இந்த இடத்துல நாம பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக சிரமப்படுகின்றோம். மனம் உட்பட 6 புலன்களால் பாத்தீங்கன்னாக்கா இங்கே நாம சங்கடத்தில் இருக்கின்றோம். எஸ், 8th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்யுத்க்ராமதீஸ்வரக கிருஹீத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாசயாத். எஸ், கிரஹித் வைதானி சம்யாதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாயுர் கந்தான் இவாஷயாத். வாயுர் அதாவது காற்று பாத்தீங்கன்னாக்கா ஒரு நறுமணத்தை எடுத்து சென்று விடும். எவ்வளவு துர்நாற்றமாக இருந்தாலும் பலமான ஒரு காற்றடித்தால் அந்த இடமே பியூரிஃபிகேஷன். அதாவது காற்றை போல பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் எதுவுமே கிடையாது ஆக்சுவலி. ஸோ த லிவிங் என்டிட்டி இந்த பௌதிக உலகத்துல வாழக்கூடிய ஒரு மனிதன் பாத்தீங்கன்னாக்கா அதாவது கேரிஸ் இஸ் டிஃப்ரெண்ட் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய உணர்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாழ்க்கையில இருந்து இன்னொரு இதுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு நிலைக்கு எடுத்து செல்கின்றன. எப்பொழுது இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை தரிக்கிறது பாத்தீங்கன்னாக்கா எதனோடு ஒப்பிடப்பட்டுள்ளது என்றால் அவனுக்குள்ள இருந்த அந்த பெண்டிங் உணர்வுகள் என்ன இருக்கோ அதை அப்படியே ஏற்று செல்கின்றான் இன்னொரு உடலை தரிப்பதற்கு. அது எவ்வாறு என்றால் எவ்வாறு காற்று நறுமணத்தை ஏற்றி செல்கின்றதோ அதை போன்றது. தூய்மைப்படுத்துவதில் காற்று தான் ஆக்சுவலி. ஆனா அவன் ஒரு இடத்தில் ஏற்படக்கூடிய அந்த நறுமணம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல பூந்தோட்டமே இருந்தாலும் அந்த நறுமணம் அந்த ஏரியால பலமான காற்று பாத்தீங்கன்னாக்கா அடிக்கும் பொழுது அந்த நறுமணம் பக்கத்துல இருக்க எல்லா ஏரியாக்குமே பரவும் இல்லையா. எவ்வளவு தூரத்துக்கு பரவ முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு பரவுகின்றது. அதே போலதான் இந்த உயிர் வாழி இந்த உடலை விட்டு சென்று இன்னொரு உடலை தரிக்கும் பொழுது அவனுடைய கர்மங்களும் சரி அவனுடைய ஆசைகளும் சரி எல்லாமே எந்த பெண்டிங் என்னென்ன இருந்ததோ
அது எல்லாத்தையுமே அவன் வந்து சுமந்து செல்கின்றான். அதுதான் சூக்ஷ்ம உடல் ஆக்சுவலி. ஸோ டிரான்ஸ்மைக்ரேஷன், the process of transmigration, அதுதான் அனாலஜி பார்த்தீங்கன்னாக்கா, காற்று எவ்வாறு நறுமணத்தை சுமந்து செல்கின்றதோ அது போல அவனுடைய பெண்டிங் உணர்வுகளும் கர்மங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி வந்து சுமந்து செல்கின்றான். அக்வயர்ஸ் மெட்டீரியல் மைண்ட், அதாவது பௌதீகம் மனது வந்து பாத்தீங்கன்னா, மனது, புலன்கள் மற்றும் அறிவு, இது மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல் இல்லையா? இந்த பஞ்சபூதங்களால் ஆனது உடல் வந்து இந்த ஸ்தூல உடல். ஸ்தூல உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பெரிஷபிள் தான், அழிவடையக்கூடியது. ஆனால் ஒரு ஆன்மா வந்து விடுதலை அடையிற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சூக்ஷ்ம உடல் அந்த ஆன்மாவோட தான் ஒட்டின்னு இருக்கும். ஸோ ஒன்ஸ் த லிபரேஷன் ஹேப்பன்ஸ், அந்த சூக்ஷ்ம உடலும் பாத்தீங்கன்னாக்கா இங்கேயே வந்து மோட்சகதி அடைந்துவிடும். ஸோ அதனால் வெறுமனே ஆன்மா மட்டும்தான் பகவானிடத்தில் சென்று சேரும். ஸோ எஸ், நெக்ஸ்ட் 9th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரோத்ரம் சக்ஷுகு ஸ்பர்சனம் ஸ்பர்சனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனசாயம் விஷயான் உபசேவதே. எஸ், அதிஷ்டாய மனசானாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிச்சுவேட்டட் இன் த மைண்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா த லிவிங் என்டிட்டி thus taking another gross body, அதாவது இன்னொரு ஸ்தூல உடலை ஏற்றுக்கொண்டு obtains, அதாவது அதுக்கு என்ன கிடைக்கின்றது அந்த ஸ்தூல உடல்ல? ஒரு certain type of ear, ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், அதே மாதிரி மூக்கு, அதே மாதிரி கை, அதாவது இதெல்லாமே ஒரு உடல் அமைப்பே பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு கிடைக்கின்றது. எதனால் என்றால் அவன் மனதில் என்ன உணர்வுகள் பெண்டிங் இருந்ததோ அதற்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய ஒரு உடலை அவன் பெறுகின்றான். அதோட சேர்த்து அவனுடைய கர்மங்களும் நிர்ணயிக்கின்றது. ஒரு பிறவியிலே ஒருத்தர் குருடாகி இருக்கின்றார், பிறவியிலே ஒருத்தர் செவிடாகி இருக்கின்றார், பிறவியிலே பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு உடல் பாகம் ஊனமாக பிறக்கின்றார் என்றால் அவனுடைய கர்மங்களும் உணர்வுகள் தான் நிர்ணயிக்கின்றது ஒழிய யாருக்குமே பனிஷ்மெண்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நாம என்ன செயல்படுகின்றோமோ அதனுடைய பலனை தான் நாம் அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பாக அனுபவிக்கின்றோம். ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்லோகம் வந்து அழகா சொல்லி, இந்த 9th ஸ்லோகத்தை நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். 15.9. ஸோ கிரகணம் என்றால் நாசி, ரசனம் என்றால் நாக்கு, ஸ்பர்ஷனம் என்றால் தொடு உணர்ச்சி அதாவது கை, அதுக்கு சக்ஷுஷா என்றால் கண்ணு, ஸ்தோத்திரம் என்றால் காது. அதாவது இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த மனசுல என்ன நிலை பெற்றிருக்கின்றதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இறக்கும் பொழுது நம்ம கடவுளே நினைச்சா கடவுளுடைய இடத்துக்கு போய் சேருகின்றோம். அதே வந்து இறக்கும் பொழுது நாம வந்து ஏதோ ஆசைப்பட்டுட்டே இருந்து அதை நினைச்சு இருந்தோம்னா நெக்ஸ்ட் அதே அது அந்த பொருளாகவே நாம் மாறிவிடும். ஜட பாரதர், அவர் முந்தைய பிறகு பாத்தீங்கன்னாக்கா பரத மகாராஜாவாக இருந்தார் இல்லையா? அவர் இறக்கும் பொழுது அந்த பலத்த மானை பற்றியே இறந்து நினைத்து கொண்டே அவர் இறந்ததால் அடுத்த ஜென்மம் வந்து அவருக்கு மானாக பிறவி எடுத்தார் என்று பாகவதத்துல வந்து அழகா வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்த பிறவி என்பது நம்ம கையில தான் இருக்கு. ஸோ நாம என்ன செய்கின்றோம், எதை நினைக்கின்றோம், நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நற்காரியங்களில் ஈடுபடும், தூய்மையான மனசை வச்சுக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து முக்கியமான ஒன்று. அவ்வாறு நினைக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய மார்க்கமே கிடைக்கும். ஆனால் நம்ம மனசுல ஃபுல்லா பேராசை, பொறாமை, வயிற்றெரிச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து இன்னொரு, அதாவது பேராசை உடைய ஒரு குடும்பத்துல பிறக்க வேண்டிய அந்த பிராப்தத்தை தான் நம்ம பெறுவோம். மேலும் பாத்தீங்கன்னாக்கா தீய கர்மங்களை செய்வதற்கான அந்த ஒரு நிலைக்கு தான் நம்ம தள்ளப்படுவோம். அவ்வாறு நாம் அந்த நிலைக்கு தள்ளப்படும் பொழுது பாவங்கள் நிறைய ஆகும் பொழுது கண்டிப்பாக அஜ்ஞானத்தில் உழலக்கூடிய அந்த சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுகின்றோம். அது தாம்சிக் நேச்சர், ரஜோல இருந்து தாம்சிக் நேச்சருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அனிமல். ஸோ நீங்க நாயை வேணா பார்க்கும்பொழுது பார்க்கலாம், அதுக்கு நீங்க எவ்வளவு சாப்பாடு போட்டாலுமே அது விட்டுட்டு போகாது. அதுக்கு ஆசையினுடைய லெவல் வந்து ஜாஸ்தி. அதாவது யார் ஒருவர் பேராசையாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய நிறைய இடத்துல வந்து பிரபுபாதர் அவருடைய விளக்க உரைகளை வந்து பிக்ஸ் அண்ட் டாக்ஸ்ன்னு சொல்லியிருப்பார். அவன் பேராசை கொண்டவர்கள் பாத்தீங்கன்னா அளப்பறியாத ஆசை கொண்டவர்கள் எல்லாமே பன்றிகளாகவும் நாய்களாகவும் தான் பிறக்கிறார்கள் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எது சொன்னாலுமே பன்றிக்கு பாத்தீங்கன்னா பன்றி கேன் ஈட் ஒன்லி த ஸ்டூல், அதுக்கு நீங்க அல்வா எல்லாம் கொடுத்தா கூட சாப்பிடாது, இட் வில் ஒன்லி ஈட் த ஸ்டூல். ஸோ அதுதான் அதனுடைய இயற்கை. ஏனென்றால் அதனுடைய கர்மங்கள்
நம்ம பூர்வ ஜென்மத்துல நம்ம செய்த கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு விலங்கு இனத்தால நம்ம வந்து தள்ளப்படுகின்றோம். The living entity thus taking another gross body obtains a type of ear, tongue, nose, touch which are grouped about the mind. அதாவது பாத்தீங்கன்னா மனதால நாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோமோ அதனுடைய அவுட்கம் தான் நமக்கு ஒரு குறிப்பிட்ட விதமான உடல் அமைப்பே நமக்கு கொடுக்கின்றது. அந்த மனசு பிளஸ் நம்மளுடைய கர்மங்கள் இது ரெண்டுமே. சோ அதனால அவன் ஒரு குறிப்பிட்ட ஒரு உடலை வந்து அனுபவிக்கின்றான், சில செயல்பாடுகளை அவன் அனுபவிக்கின்றான். எஸ் 10th ஸ்லோகம் வாசிங்க மாதா. ஹரே கிருஷ்ணா. உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி குஞ்சானம் வா குணான்விதம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சச்சுஷக. நமக்கு எல்லாமே ஞான சக்ஷுஷா பேக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞான சக்ஷுஷா வேணும் நமக்கு. ஏன்னா ஞானத்தினுடைய கண்களை, சக்ஷுஷா என்றால் கண்கள், ஞானத்திலான அதாவது கோட்டட் வித் ஞானா. நம்ம கண்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா மை தீட்டப்படுகின்றது நம்ம கண்கள் இல்லையா, அழகாக வச்சுக்கிறோம், நம்ம மை இதுக்கெல்லாம் அலங்காரம் பண்றோம். சோ அவ்வாறு ஞானத்தை வைத்து நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும் நம்ம கண்களை. சோ நாம ஞான சக்ஷுஷாவோட இருந்தா கண்டிப்பாக நமக்கு என்ன நடக்கின்றது இந்த பிரபஞ்சத்துல, நாம என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், அதனுடைய அவுட்கம் தான் என்ன, நாம என்னதான் செய்யணும், எதிலிருந்து நம்ம வெளியே வரணும், நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி அமையணும், இது எல்லாமே நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம். The foolish cannot understand how a living entity can quit his body. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு முட்டாளாக இருப்பவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர்வாழியினுடைய உண்மையான நிலை அவனுக்கு என்னன்னு புரியாது. அவன் இந்த உடலை விட்ட பிறகு என்ன நடக்கும்ன்றதும் தெரியாது. அவன் எவ்வாறு இந்த மாதிரி ஒரு உடலை அவன் தரித்திருக்கின்றான் என்பதும் அவனுக்கு புரியாது. சோ இது எல்லாமே அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களோட அவன் வந்து ஐக்கியம். He enjoys under the spell of the mode of nature. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் அனுபவிக்க கூடியது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுடைய செயல்பாடுகளால் தான் என்பதை அவனுக்கு புரியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தினால் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒளி ஊட்டப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்கு இதை எல்லாம் தெரியும். சோ ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்துல ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, வெரி குட் குவாலிட்டியா இருப்பாங்க. ஆனா அவங்க நிறைய சிரமப்பட்டுட்டே இருப்பாங்க. அதாவது வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டே இருப்பார்கள். அதுக்கு காரணமே அவர்களுடைய பூர்வ ஜென்ம பலனும் அவர்களுடைய எண்ணங்கள், அதாவது பெண்டிங் உணர்வுகள் என்ன இருந்ததோ அதற்கேற்றவாறு அவர்களுக்கு கிடைத்த ஒரு உடல் அமைப்பு பிளஸ் அவருடைய கர்மங்கள். இதனாலதான் அவர் அனுபவிக்கின்றார் என்பதை அவர் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் நெக்ஸ்ட் ஸ்லோகம் இங்க பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு கார் மெக்கானிக் இருக்கா. சோ இந்த கார் ரிப்பேர்ன்னு சொன்னாக்கா அது என்ன பாகத்துல இஷ்யூ இருக்குன்றத வந்து அவனால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே மாதிரிதான் நாம வந்து இப்போ ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் கர்மத்தை செய்ததனால்தான் இந்த பிரதிபலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம உணரணும். அதுதான் இதனுடைய அனாலஜியே. சோ எஸ் மாதாஜி வாசிங்க 11th ஸ்லோகம். யதந்தோ யோகினஸ் சைனம் பஸ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ பயக்ருதாத்மானோ நைனம் பஸ்யந்த்ய சேதசதா. எஸ் த என்டியூரிங் டிரான்ஸ்டென்டலிஸ்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தில் நிலை பெற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா we situated in the self realization, ஆத்ம ஞானத்தை கண்டவர்கள் can see all this clearly. ஸோ எதற்காக இந்த உயிர் வாழி இவ்வளவு கஷ்டப்படுறான்றத வந்து அவருடைய ஞான கண்களால் அதை பார்க்க முடியும். பட் those who are not situated in the self realization, ஆத்ம உணர்விலும் தன்னுணர்வு பாதையில யார் ஒருவர் முன்னேறவில்லையோ cannot see what is taking place though they may try to. அதாவது அதை புரிந்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு அது விளங்கவே விளங்காது. ஏனென்றால் தான் யார் என்பதே உணராதவர்களுக்கு எதற்காக நாம் இந்த சூழ்நிலையில் இருக்கின்றோம், எதற்காக நாம இந்த கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஞானம் எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஞானத்தில் நிலைத்திருப்பவர்களும் சரி, தன்னுணர்வு பாதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா திளைத்திருப்பவர்களும் எதற்காக நாம் இந்த கஷ்டப்படுறோம் என்றதை வந்து அவர்களால் உணர முடியும். எஸ் நெக்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னாக்கா those who are not trained in the knowledge, அறியாமையில் பாத்தீங்கன்னாக்கா உழண்டு கொண்டிருப்பவர்கள். ஆழ்நிலை அதாவது பாத்தீங்கன்னா நாலேஜ் என்றால் ஞானம். இந்த மாதிரி முன்ன சொன்ன அந்த 2 ஸ்லோகத்துல பத்தி பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ஞானத்தை கண்டவர்கள். சோ ஆத்ம ஞானமே புரியாதவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எப்பொழுதுமே அறியாமையில் உழண்டு கொண்டிருப்பவர்கள். அவர்கள் வாட் இஸ் த கியூர் ஃபார் இக்னரன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதற்கு மருந்து தான் என்ன,
கிருஷ்ணா சேஸ் நாலேஜ். ஞானத்தை விருதி செஞ்சு கொள்ளணும்னாக்கா, சார் ஞானத்தை விருதி செஞ்சுட்டா நம்ம அறியாமையிலிருந்து வெளியே வர முடியும். அதே மாதிரி தோஸ் who are trained can see all this clearly, இல்லையா? பக்குவப்பட்டவர்களும் சரி, ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவர்களும் சரி, இதையெல்லாம் அவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். ஸோ clarified by yogic practices and thus situated in self realization. அதாவது ஆத்ம ஞானத்தில் அவர்கள் நிலை பெற்றிருக்கிறார்கள். பட் those whose minds are not developed, அதாவது யாருடைய மனது பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம ஞானத்திலோ இல்லை ஞானத்தை விருதி செய்து கொள்வதிலோ அவர்கள் முயற்சி செய்வதில்லையோ, அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்தாலுமே இந்த பிரபஞ்சத்துல என்ன நடந்துன்னு இருக்கு, நாம் எதை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே அவர்கள் முயற்சி செய்தால் கூட புரிந்து கொள்ள முடியாது. ஸோ பக்தி இஸ் த ஆக்சுவல். ஸோ அதுக்கு ஒரே வழி என்னன்னாக்கா, ஞானத்தை விருதி செஞ்சுக்கணும்னாக்கா பக்தி ஒண்ணுதான் ஒரே வழி. இஸ் த ஆக்சுவல் யோகிஸ். பக்தி யோகிஸ் ஆர் த ஆக்சுவல் யோகிஸ். have realized self, world and the supreme world. அதாவது தன்னையும் உணர்கின்றார்கள், இந்த பிரபஞ்சத்தை பற்றி உணர்கின்றார்கள், அந்த பரமாத்மா இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்தை பற்றியும் அவர்கள் உணர்கிறார்கள். கேன் see things as they are, அதாவது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடியவர்கள். அவர்களால் இந்த கண்களால காணக்கூடிய அந்த தகுதியை பகவான் கொடுக்கிறார். ஸோ எஸ்பெஷலி குரு ஆச்சாரியாஸ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிலைக்கானவர்கள் தான். ஸோ நான் இதோட நிறுத்துறேன். நாளைக்கு மீதம் இருக்கக்கூடியது நம்ம பார்க்கலாம். 12th இருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு 8 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. ஸோ நீங்க எல்லாருமே வந்து